ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார் வகுப்பு இன்னைக்கு 3வது கிளாஸ்க்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். அண்ட் 3வது கிளாஸ் இருந்தாலும் இது 2வது சாப்டர் தான் நம்ம படிக்க போறோம். இன்னைக்கு இதெல்லாம் சீக்கிரமா நம்ம படிச்சுட்டானா எனக்கு குட்டியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம 3rd சாப்டர் கூட இன்னைக்கு எடுத்துடலாம். 31 ஸ்லைட்ஸ் இருக்கு. முடிச்சுட்டோம்னா நம்ம 3rd சாப்டர் இன்னைக்கு முடிச்சுடலாம். ஓகே, இனிமே ஈஸியா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் சாப்டர் நான் கொஞ்சம் ட்ராக் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டே. அப்புறம் செகண்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா முடிச்சோம் நம்ம. ஓகே, நான் தமிழாக்கம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அதனால இது நம்ம ஸ்ரீல பிரபுபாதர். இவர் தான் நமக்கு அவர் பிறந்ததே என்னது, பிராமண குலத்தை பிறந்திருக்காரு. அதனால அவருக்கு எல்லாம் தெரியும். பிராமண குலத்தை பிறந்ததுனால அவெல்லாம் அதெல்லாம் கடைப்பிடிச்சு எல்லாம் வந்ததுனால அவருக்கு எல்லாம் எப்படி இருக்கணும், ஒரு பிராமின் கல்ச்சர்ல எப்படி வாழ்க்கை நடத்தின்னு போகணும், எச்சல்லாம் பாப்பா இல்ல நிலமும் இருக்கு. சோ அந்த மாதிரி இந்த என்னது தொட்டு தொடாம அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, 10 பழையதெல்லாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் ஃபாலோ பண்ணனால அவருக்கு இந்த இது கல்ச்சர் இஸ் நத்திங், ஒரு நியூ கிடையாது. அப்ப அவர் எல்லாரும் இந்த இஸ்கான்ங்கிறதே எப்படின்னா பிராமண குலத்துல உள்ளவாதான் வரணும், கஷத்திரிய குலத்துல உள்ளவாதான் வரணும், அந்த மாதிரி கிடையாது. யார் வேணா சேரலாம். அண்ட் சேர்ந்து என்னன்னாக்கா நல்ல வழியில அவர் கூட்டின்னு போறாரு. நம்ம இஸ்கான்ல இந்த இது நம்ம என்ன வைஷ்ணவ கலாச்சாரம் அது எப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு லெவல் கொடுத்திருக்காரு. அது போல நம்ம வாழ்க்கைய நடத்திட்டு போனோம் அப்படின்னு. சோ இவருக்கு ஒரு நல்ல ஒரு தும்பிடு போட்டு நமக்கு ஆசீர்வாதம் பெற்றுட்டு தான் நம்ம go further. வைஷ்ணவ கல்ச்சர் கோர்ஸ், வைஷ்ணவ கலாச்சார பாடநெறி இவர் தான் எழுதியிருக்கார். இவர் சொன்னதை இவ புஸ்தகமா போட்டு ஒரு கோர்ஸா பண்ணி இன்னைக்கு செகண்ட் சாப்டர் நம்ம பார்க்கணும். பாடம் 2. இது யாராவது படிச்சதுன்னா கொஞ்சம் சௌரியமா இருக்கும், இல்லாட்ட நானே தான் முடியும். ஒருத்தரா படிக்கிறேன். லெனோவோ என்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்க, திரும்பி ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் லோவர் பண்ணேன். பிரியா பாலாஜி படிங்க. இந்த தமிழ்ல உள்ளது படிக்கிறாடா? எது படிக்கட்டும் மாதாஜி, இங்கிலீஷா தமிழாங்க? கிருஷ்ணாவுக்கு வணக்கம் செலுத்தும் நேரத்தில் இல்ல என்ன ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டர்ல ஹீனாங்க என்ன அர்த்தம், பகவான் தான். பகவான் he sees the degree of devotion. அது நம்ம பகவத்கீதாலே பார்த்திருக்கோம். நீங்க 18 days கோர்ஸ் படிச்சாலும் சரி, level 2ல இருந்தாலும் சரி, level 3ல இருந்தாலும் என்னன்னாக்கா நம்ம அதே ஸ்லோகத்தை தான் பாக்குறோம். அவருக்கு அவர் நம்ம ஆசையா அன்பா என்ன கொடுக்குறோம் அதான் அவர் பாக்குறாரு இல்லையா. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப இதுல அதே தான் கொடுத்துருக்கு. he sees only the degree of devotion. டிவோஷனா நம்ம என்ன பண்றோம், நல்ல பக்தியா நம்ம என்ன பண்றோம். டிவோஷனா பக்தி தானே. பக்தி அவருக்கு என்னெல்லாம் அர்ப்பணம் பண்றோம், அவரை எப்படி எல்லாம் நினைக்கிறோம், சீக்கிரம் காலையில எழுந்துக்கிறோமா. இப்ப அந்த இதெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டேன் இல்லையா, அந்த இது நம்ம இவங்கதான் அட்மின் மாதாஜி தான் ரெகுலரா அவங்க போடுறாங்க இப்போ. அப்போ அதனால நீங்க எல்லாரும் காலையில கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து கொஞ்சம் என்ன 4:30 மணி இஸ் நாட் வெரி டூ ஏர்லி இல்லையா, அதான் பிரம்ம முகூர்த்தம். அப்ப என்னன்னு பகவான் இதெல்லாம் பார்த்துட்டு இது என்ன தரிசனம்லாம் பார்த்துட்டே நீங்க ஜபம் எல்லாம் பண்ணலாம். காலையில் சீக்கிரம் ஜபம் பண்ணோம்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், தொந்தரவு இருக்காது, நம்ம மாலையை முடிச்சு விடலாம். அட்லீஸ்ட் இப்ப இந்த லெவல்ல நீங்க எல்லாம் எவ்வளவு பண்றோம்னு தெரியாது, நோ ஃபோர்ஸ் அட் ஆல். ஆனா எவ்வளவு நம்ம பண்றோமோ, எவ்வளவு பக்தி மார்க்கத்துல நம்ம எவ்வளவு புஸ்தகம் படிக்கிறோமோ, பக்தி புஸ்தகம் குமுதம் கல்கி அந்த மாதிரி கிடையாது. நம்ம பக்தியால அவரோட பிரபுபாத புக்ஸா இருக்கட்டும், கிருஷ்ணன் புக்கா இருக்கட்டும், பாகவதமா இருக்கட்டும், எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு நம்ம அதுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு போகும். அதே போல நிறைய நாம ஜபம் எப்பெல்லாம் முடியறதோ நிறைய நாம ஜபிக்கணும், காலையில் சீக்கிரம் இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் விதிமுறை நமக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். இன்னும் இந்த கோர்ஸ்ல இன்னும் நிறைய கொடுத்துருக்கா. சோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அது அப்படியே நம்ம வாழ்க்கையில எடுத்துன்னு வந்தோம்னாக்கா தூய பக்தர் அந்த ஒரு இது நமக்கே தெரிஞ்சிடும், நம்ம இவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப இதுல என்ன பாக்குற பகவான், என்ன பாக்குற நம்மளோட அன்பதான் பாக்குற. டிவோஷன், பக்தியால நம்ம என்ன அன்பு செலுத்துறோம், அந்த அன்பால நம்ம எப்படி எல்லாம் அலங்காரம் பண்றோம்லே, சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் அவர் பாக்குறோம். ஓகே, பிரியா பாலாஜி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுவுக்கு வணக்கம் செலுத்தும் நேரத்தில் ஒரு முட்டாள் விஷ்ணாய நமோ, தவறான இலக்கணத்தால் இது முறையற்றது, மற்றும் ஒரு கற்றறிந்த நபர் விஷ்ணவே நமோ, இது சரியான வடிவம் என்று ஜபிக்கிறார். ஆனால் இருவரும் தங்கள் அடைகிறார்கள். ஏனென்றால் பகவான் ஸ்ரீ ஜனார்தன ஜீவராசியின் உணர்வை காண்கிறார். வேறு விதமாக கூறினால் அவர் பக்தியின் அளவை காண்கிறார், அல்லது வேறு விதமாக கூறினால் அவர் அதற்கேற்ப பலனை வழங்குகிறார். அவர் ஒருவரை காணவில்லை. முட்டாள்தனம் அல்லது புத்திசாலித்தனம். ஸ்ரீ ஈஸ்வர பூரியுடன் நிமாய் பண்டிதரின் சந்திப்பு. சைத்தன்ய பகவத் ஆதி காண்டா 11.109.
ஹரே நமக்கு வந்து இப்போ புக்ல இருந்து எடுத்தா போல இருக்காது. அவர் பேசுற நிறைய இடத்துல வந்து அவர் லெக்சர் கொடுத்ததுல இருந்து எல்லாம் எடுத்திருப்பா. அந்த ஸ்னிப்பெட்ஸ் எல்லாம் எடுத்து இதுல போட்டிருப்பா. சோ நம்ம என்ன ஒரு மாதிரி இருக்கே, அது வந்து ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் சரியா இல்லையா நமக்கு தோணும். பட் அது அப்படிதான் அவர் எப்படி சொல்லியிருக்கோ அதுதான் நம்ம மொழிபெயர்ப்பு பண்ணி. ஏன்னா இங்கிலீஷ்ல பார்த்தா அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இட் இஸ் நாட் லைக் அ ஃபுல் சென்டென்ஸா இருக்காது. அப்ப பரவாயில்ல, அவர் சொன்னதை நம்ம வந்து மொழிபெயர்த்து அது வந்து நம்ம படிக்கிறோம். ஓகே, ஆனா அப்படி அதோட ட்ரஸ்ட் என்னதுன்னு புரிஞ்சுக்கலாம். என்னன்னாக்கா ஒரு முட்டாள் அவனுக்கு ஒழுங்கா தெரிய, முட்டாள்னு எனக்கு படிப்பு இல்லாதவன், ஸ்கிரிப்சரும் படிக்கல, எல்லாரும் முட்டாள்னா வேற ஒண்ணும் கிடையாது. புத்து அந்த மாதிரி என்னது மூளை அறிவு இல்லாதவன் அந்த மாதிரி கிடையாது. அவன் வந்து ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கலன்னா அவன் வந்து தப்பா சொல்லுவான். என்ன மாதிரி விஷ்ணாய நமோ சொல்லுவார் அப்படி சொன்னான். இன்னொருத்தர் படிச்சவன் வந்து விஷ்ணா. இப்ப இதெல்லாம் ஒன்னும் கண்டுக்கவே மாட்டான். பகவானுக்கு இதெல்லாம் ஒண்ணும் தப்பாவே தோணாது. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம படிச்சோம்னா படிச்சுட்டு இன்னும் நல்லா சொல்லறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். அவர் எப்படி நம்ம சொன்னாலும் பரவாயில்லையே, அப்ப நான் நல்லா படிச்சாலும் நான் தப்பு தப்பா சொல்லுவேன்னா அது சரியில்லை. படிச்சாச்சுன்னா அப்போ கரெக்டா இம்ப்ரூவ் பண்ணி நம்ம சொல்லணும். அதனாலதான் நம்ம வந்து எல்லாம் படிச்சாச்சு எனக்கு தெரியுங்கிற அந்த இது வந்தாச்சுன்னா அன்னைக்கு போச்சு. நம்ம வந்து அந்த இதை பக்தி மார்க்கத்தையும் கீழே விழுந்தாச்சுன்னு அர்த்தம். நான் புரியலையே, இன்னும் தெரியணுமே, இன்னும் நிறைய இருக்கே படிக்கணும். இப்ப நான் இப்ப ஸ்லோகம் சொல்றதுபடி கரெக்டா இல்லையே, உச்சரிப்பு எங்கேயோ நமக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லா ஸ்லோகம் ஒரு மாதிரி இருக்காது. பகவத்கீதை உங்களுக்கு பாக்கணும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப கரடு முரடாலாம் இருக்கும். எங்க பிரிக்கணும் எல்லாம் தெரியவும் செய்யாது. நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் பிரிச்சுன்னு போக முடியாது. ஏன்னா சான்ஸ்கிரிட்ல எப்படின்னா மீனிங் எல்லாமே சேர்ந்திருக்கும். அது எப்படி பிரிக்கணும் தெரியாது நமக்கு. தப்பு தப்பா பிரிச்சோம்னா தப்பு அர்த்தம் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் கூட இருக்கு. நம்ம அதை பத்தி சொல்ல என்ன சொல்றோம்னா, ஆனா அவர் என்ன பாக்குறாரு, பக்தி தான் பாக்குறாரு. பக்தியா நம்ம என்ன கொடுக்குறோம். ஆனா நமக்கு எல்லாம் தெரியும் அந்த ஒரு பாவனை வந்துன்னா போச்சு. பக்தி தானே பாக்குறாரு. அப்ப நான் இப்படி வேணா நான் வந்து அவருக்கு ஜெபிக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணி we can improve. அதை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து அவருக்கு சேவை பண்ணணும். ஸோ எப்பவுமே நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருந்து வந்து சர்வீஸ் பண்ணிட்டு சர்வீட்டர், இட்டர்னல் சர்வீட்டர் அப்படின்லாம் வேர்ட்ஸ் பாக்குறோம் இல்லையா. எப்பவுமே பகவானுக்கு சேவை பண்ணிட்டு குருமார்களுக்கு வாழ்க்கை சேவை பண்ணாலே as good as பகவானுக்கு நம்ம சேவை பண்ற மாதிரி தான். ஏன்னா பகவான் அது நிறைய நம்ம கதையிலேயே பார்த்துக்கோம் இல்லையா. என்ன வந்து அபச்சாரம் பண்ணாலும் பரவாயில்ல, என்னோட பக்தரை மாத்திரம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. அது என்ன எக்ஸாம்பிள், எந்த இது நமக்கு பார்த்திருக்கோம். அது இப்ப ரீசெண்டா நம்ம பார்த்திருக்கோம், நம்ம கிளாஸ்லயே பார்த்தோம் தெரியுமா. ஹரே கிருஷ்ணா L2 ஸ்டூடெண்ட்ஸ். அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரியில நான் சொல்லியிருக்கேன். அம்பரீஷ் மகாராஜ் அவர் வந்து ரொம்ப விரதம் இருந்து ரொம்ப இதா இருந்துட்டு கூடி அந்த ரிஷி வந்து அவரை வந்து பனிஷ் என்னது சாபம் கொடுக்கும்போது என்ன இவர் வந்துட்டார், விஷ்ணுவோட சக்கரம் வந்து விடுது அவரை துரத்திண்டு இல்லையா. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா அதுலதான் சொல்றாரு, என்னோட பக்தால வந்து யாராவது இது என்னது கஷ்டம் கொடுத்தோன்னா அதை நான் பார்த்துட்டு கொடுத்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காப்பாத்த வர்றாரு. அப்புறம் யாரு எங்கேயும் இல்லை சரணடையணும்ங்கிறார். அந்த பக்தன்டே போயிட்டு காலில் விழுந்து என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சோ நம்ம வந்து யாரு எந்த பக்தையும், அது வந்து வைஷ்ணவேட்டா இருக்கட்டும் இல்ல எனி பக்தா, வைஷ்ணவ இதுல நம்ம இதுல எல்லாம் கொடுத்துருக்கோம். வைஷ்ணவால நம்ம வந்து அபச்சாரம் பண்ணக்கூடாது, அவளை வந்து ஒன்னும் சொல்லக்கூடாது, நினைக்க கூட கூடாது. அந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா. அது போல பட் எனி டிவோட்டி, அவர் எந்த கடவுளை நம்பினா என்ன, அவளுக்கு தெரிஞ்சா போல ஏதாவது நம்ம பகவத்கீதை படிச்சா அவளுக்கு தெரிய வரும். அதனால யாரையும் நம்ம வந்து ஒரு கீழ் மட்டமா எல்லாம் எண்ணக்கூடாது. சோ இதுலதான் சொல்றேன், கிராமட்டிக்கல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதெல்லாம் ஒன்னும் பார்க்கவே வேண்டாம். நம்ம பஜகோவிந்தம் அந்த பாட்டிலேயே வந்து சங்கராச்சாரியார் தானே சொல்றேன் இல்லையா. பஜகோவிந்தம் பஜ பண்ணிட்டே இரு, பஜனை பண்ணு என்ன கோவிந்தாவை பஜனை பண்ணு. அதுல வந்து அந்த கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பார்த்து அதை அப்படி பண்ணும். அது ஃபர்ஸ்ட் லெவல்ல அது வேண்டவே வேண்டாம். சும்மா பஜனை அப்புறம் இம்ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறம் இம்ப்ரூவ் பண்ணி கொஞ்சம் அதோட என்ன அர்த்தம் புரிஞ்சுட்டு we should improve us. ஓகே, சோ அதுதான். வேற விதமா கொண்டால் அவர் பக்தியின் அளவை காண்கிறார், அல்லது வேறு விதமாக கொண்டால் அவர் அதற்கேற்ப பலனே வழங்குகிறார். நம்ம எவ்வளவு பக்தி பண்றோமோ அது போல நமக்கு திருப்பி கிடைக்கும். ஒரு ஜெனரலா ஒரு வந்து இப்ப 16 ரவுண்ட்ஸ் பிரபுபாதா சொல்லியிருக்காரு. அப்ப 16 தான் பண்ணுவேன், எனக்கு காலையில முடிஞ்சோட 16 ஆயாச்சு, நான் தான் ஃபுல் டேவோட பண்ணியாச்சு. அப்படி இல்லை, 16 பண்றது சில பேருக்கு ரொம்ப கஷ்டம். அப்ப அவளுக்குன்னு எல்லாருக்கும் கம்மி. அவர் ஆக்சுவலி 64 சொன்னார். பட் இந்த நம்ம வாழ்க்கை இதுல நிலையில என்ன நிறைய பேர் வேலைக்கு போவா, அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வேண்டாம், அவ்வளவு வேண்டாம், அட்லீஸ்ட் 16 பண்ணும்போது இப்ப நமக்கு வேண்டிதான் அவர் இறங்கி வந்து 16 சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா நான் முழுக்க அவர் பகவான் நினைச்சுட்டு நம்ம இது ஜபம் பண்ணணும். அது கிடுகிடுன்னு காலையிலே முடிச்சுட்டோம், அப்ப என்னோட கோட்டா முடிஞ்சாச்சு, இங்க நாளைக்குதான் 16, அந்த மாதிரி எழுதக்கூடாது. 16 டேஸ்னா ஒரு 4 பண்ணலாம், இல்லை காலையில 16 அதுக்கப்புறம் 16 பண்ணலாம். சோ எந்த நேரம் பகவான் நல்ல ஜபம் பண்ணிட்டு நல்ல மனசிருத்தி ஜபம் பண்ணோம் அப்படின்னு. சோ அதற்கேற்ப பலனே வழங்குவார், வேற ஒண்ணும் கிடையாது. அவாவா பண்றதுக்கு அவாவாலும் திருப்பி கிடைக்கும். நம்ம நல்லா பக்தி பண்ணோம்னா அது போல நமக்கு வந்து இது வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா. சரி,
Yes, a king is worshipped in his palace. Next, யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கட்டுமா மாதாஜி? படிப்போம். ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஒரு அரசன் அரண்மனையில் எப்படி வழிபடுகிறானோ அப்படித்தான் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். எனவே பிருந்தாவனத்தில் நூற்றுக்கணக்கான கோயில்கள் உள்ளன. அதில் தெய்வம் ஒரு அரசனை போலவே வணங்கப்படுகிறது. நாரதிய புராணத்தில் ஒருவன் இறைவனின் திருக்கோயிலில் சில நொடிகள் தங்கினால் அவன் நிச்சயமாக இறையாட்சியை அடைய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. உபதேசாமிர்தம் அத்தியாயம் 9 இறைவனுக்கு சேவை செய்த. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்டார் டிவோஷன்ல இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். என்னது பகவான் நம்ம எப்படி பாவிக்கணுமா? அவர் வந்து அரசன். அரசன்னா எப்படி எல்லாம் அவருக்கு நல்லதுதான், தி பெஸ்ட் என்ன உண்டோ அதுதான் அவர் ஒரு கிங்கோட ட்ரெஸ்ஸா பார்த்தாலும் சரி இருக்கும். அவள் இது அந்த சாப்பிட்ற ஐட்டம்ஸ், சாப்பிட்ற பிளேட் இதெல்லாம் பார்த்தாலே தங்கமா இப்படி சொல்லிக்கும். என்ன வேணா அந்த மாதிரி அவள்கிட்ட எல்லாம் இருக்கு. அப்ப ஏன் அவ வந்து சாதா ஸ்டீல் தட்டு பிளாஸ்டிக் தட்டு ஏன் சாப்பிட போறா இல்லையா? அப்போ அது மாதிரி ராயலா இருக்கிற அந்த மாதிரி ராஜா மரியாதை சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பகவானை நம்ம அந்த மாதிரி பாவிக்கிறோம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அதெல்லாம் போட்டு அழகு பார்த்து அவருக்கெல்லாம் கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணா அவர் அதை தான் பாக்குறாரு. கிருஷ்ணன் நீ மனசார என்ன பண்ற, என்ன கொடுக்குற, என்ன மாதிரி எல்லாம் என்ன வந்து திங்க் பண்ற, நிறைய விதம் இருக்கு இல்லையா? நிறைய விதமா நம்ம வந்து பகவானை வந்து இது ப்ரே பண்ணலாம். அது இதெல்லாம் நெக்ஸ்ட் இதுல வராது. நம்ம அந்த இது கிளாஸ் level 2 level 3 எல்லாம் படிக்கலாம். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கனாக்கா ஒரு இது வந்து உபதேசாமிர்தம் நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல கொடுத்துருக்கு. ஒரு அரசன் அரண்மனையில் எப்படி வழிபடுகின்றானோ அப்படித்தான் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். அதுபோல ராஜ மரியாதை கொடுத்து அவரை வந்து அந்த மாதிரி இது அவரோட மூர்த்தியை வச்சு இது விக்கிரகம் சொல்றோம் இல்லையா? அர்ச்சனா மூர்த்தியை வச்சு அதுக்கு மாலையெல்லாம் நல்ல வாசனை உள்ள மாலையெல்லாம் தொடுத்து பார்த்து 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 நம்ம வந்து பண்ணணுமா. அந்த மாதிரி பண்ண என்னன்னாக்கா கிருஷ்ணருக்கு அவ்வளவு பிடிக்கும். அவர் நம்ம ஃப்ரெண்டு தானே. அப்போ he will also become our friend அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவர் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்ப நம்மளும் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்னா நம்மளை கையை பிடிச்சுன்னு கூட்டிட்டே போயிடுவாங்க அந்த மாதிரி. சோ எனவே பிருந்தாவனத்தில் நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கு உள்ளன. அதில் தெய்வம் ஒரு அரசனை போல வணங்கப்படுகிறது. நாரதி புராணத்தில் ஒருவன் இறைவனின் திருக்கோயிலில் சில நொடிகள் தங்கினால் அந்த மாதிரி இடத்துல என்ன நம்ம கொஞ்ச நேரம் போய் இருந்தாலும் அது வந்து அந்த வைப்ரேஷன் நம்மளை தொத்திடும் நம்ம லைஃப்லயே. அதுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரணும் அப்படி இல்லை. வாட் இஸ் செட் இஸ் அந்த மாதிரி ஒரு அப்ப நம்ம வீட்லயே இப்ப வந்து கோயில் வந்து நான் எங்க போனோம், எங்கேயுமே போல. இப்ப வீட்லயே இது கோயில் மாதிரி பெரிய இடம் எல்லாம் வேண்டாமே, ஒரு ஷெல்ஃபோ ஒரு இருக்க மோடையில கூட இதெல்லாம் வச்சு எல்லாம் அதுக்கு இந்த வாசனை திரவியம் எல்லாம் போட்டு ஊதுபத்தி சந்தனம் இதெல்லாம் அது ஒரு தெய்வீக அட்மாஸ்பியரே ஆயிடும். சோ அந்த மாதிரி நம்ம பகவானை வழிபடணும்னு சொல்லிட்டு நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல கொடுத்துருக்கு. அதுதான் தமிழ்ல வந்து உபதேசம். அப்புறம் இதுதானே அதுதானே நெக்ஸ்ட். எஸ். அப்புறம் இது எப்படி வழிபடுறாங்க? நமஸ்காரம் இவளை எப்படி நமஸ்காரம் நம்ம எதிரியும் இருக்கு, சாஷ்டாங்க நமஸ்காரம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி. அப்ப பிரபுபாதாவே அவர் பண்ணினதை ஒரு போட்டோ எடுத்து காட்டிட்டார். பிரணாம வணக்கத்தை பத்தி ஜெயலட்சுமி மாதா எப்படி? ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுவை வணங்குவதற்காக ஒரு பக்தன் தரையில் விழுந்தால் அவனுடைய உடலில் உள்ள பாவங்கள் அனைத்தும் கீழே விழுந்து அழிந்துவிடும். அவன் எழுந்தவுடன் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறான். ஹரி பக்தி சுதோதயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இதுல என்ன பண்ணுங்க, விஷ்ணுவை வணங்குவதற்காக ஒரு பக்தன் தரையில் இப்ப ஆக்சுவலி இது என்ன தமிழாக்கம் நான் தான் பண்ணிருக்கேன். இப்போ எப்படி கூகுள்ல வந்தோம் தரையில் விழுந்த அந்த மாதிரி இல்ல, தரையில் வணங்குறதுக்கு வேண்டி விழுந்தானக்கா. நாட் எக்ஸாக்ட்லி விழுறதுன்னா என்னது தடுக்கி விழுறது அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லை, ஏன்னா அதுல அப்படிதான் வந்திருக்கு. ஸோ ஐ மீன் ஐ ஹேட் டு புட் தட். தரையில் வணங்குவதற்காக இந்த மாதிரி வணங்குறதுக்கு நம்ம அந்த மாதிரி வி ஷுட் லை டவுன். அந்த மாதிரி அவனுடைய உடலில் உள்ள பாவங்கள் அனைத்தையும் கீழே விழுந்து அழிந்துவிடும். அந்த ஒரு இதுலதான் அவங்க வந்து நமஸ்காரம் பண்ணி அந்த மாதிரி கிட்ட உள்ளது எல்லாமே அர்ப்பணம். ஒண்ணு என்னன்னாக்கா ஃபுல்லாவே செல்ஃப். நான் என்கிட்ட நீங்க ஒண்ணுமே கிடையாது, நான்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, எல்லாம் நான் ஐக்கியமாயிடுச்சு, நான் எல்லாமே உனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன், ஃபுல்லாவே நான் வந்து சரண்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் அந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வாங்க. சோ கீழே விழுந்து அழிந்துவிடும். அவன் எழுந்தவுடன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். அப்ப அது எவ்வளவு வாட்டி பண்ணாலும் நமக்கு அந்த ஒரு இது இருக்கணும். இன்னொரு ஏதாவது தொத்தின்னு இருந்தா கூட அதையும் நான் நமஸ்காரம் பண்ணி இது பண்ணி. இது புருஷாளுக்கு தான், இட் இஸ் நாட் ஃபார் லேடிஸ். ஓகே, அது அடுத்தது வரது லேடிஸ்க்கு. உஷா மாதாஜி லெனோவா வந்து உஷா நாகராஜன் அவளுக்கு படிக்கணும்னு சொல்றா மாதாஜி. அதான் போட்டிருக்காங்க. இப்ப நான் அதை கூப்பிடுறேன். ஆனா அவ கூப்பிடும்போது நீங்க பதிலே சொல்றது இல்லை. அப்ப நான் ஆடியோ ப்ராப்ளம் இருக்கும்னு நினைச்சேன். உஷா மாதாஜி படிக்கும்.
ஹரே கிருஷ்ணா. எஸ் உஷா மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. அந்த பட்டன் இருக்கு இல்லையா, அந்த இது ஸ்பீக்கர் பட்டன் நான் பிரஸ் பண்ணேன்னா அது அன்மியூட் ஆயிடும். உஷா மாதாஜி அன்மியூட் பண்ணி வைங்க. அது அன்மியூட் பண்ணாலும் அப்பதான் உங்களால படிக்க முடியும். யூ வாண்ட் டு ரீட். இப்ப பண்ணல வந்தது. பண்ணுங்க, ஒரு வாட்டி கூட பண்ணுங்க. இப்ப ஆயிடுது. 2 வாட்டி பண்ணாங்க. ஒரு வாட்டி பிரஸ் பண்ணாலே அது அன்மியூட் ஆயிடும். நீங்க 2 வாட்டி பிரஸ் பண்ணனால திரும்பி மியூட் ஆயிடும். ஜஸ்ட் டச் ஒன் டைம். ஒரு வாட்டி டச் பண்ணிட்டு விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ அன்மியூட் ஆயிடுது. படிங்க. ஹரே கிருஷ்ணா. நாரதீய புராணத்தில் குலதெய்வத்தை வணங்குவதும் மரியாதை செய்வதும் பற்றி ஒரு கூற்று உள்ளது. ஒருமுறை வணக்கம் செலுத்தியவர் தெய்வத்தின் முன் பணிந்தவர் மீண்டும் இவ்வுலகிற்கு வரமாட்டார். ஏனென்றால் அவர் நேரடியாக கிருஷ்ணரின் இருப்பிடத்திற்கு செல்வார். உபதேசாமிர்தம் அத்தியாயம் 9. லெட்டர் டிவோஷன்ல சாப்டர் 9ல கொடுத்திருக்கு. என்னது? நாரதிய குலதெய்வத்தை வணங்குவதும் மரியாதை, குலதெய்வத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சில பேர்ல சும்மா ஏதாவது சொல்லுவா, இந்த மாதிரிதான் ISKCON அந்த மாதிரி சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் பண்ணலாம். நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு இருந்ததுன்னா அதை பண்ணலாம், தாராளமா பண்ணிட்டு இருக்கலாம். சோ குலதெய்வத்தை வணங்குவது மரியாதை செலுத்தும் பற்றி ஒரு கூற்று உள்ளது. ஒரு முறை வணக்கம் செலுத்தியவர், அந்த மாதிரி பகவான் நமஸ்காரம் பண்ணும் என்னாகும், தெய்வத்துக்கு முன் பணிந்தவர் மீண்டும் உலகத்திற்கு வரமாட்டார். பகவான் இப்படியே அங்க அதுல எழுதிருக்காது. நான் தான் அன்னைக்கே பண்ணியாச்சு, அப்பதான் வரமாட்டேன் அந்த மாதிரி எண்ணத்துல இல்லை. அட்லீஸ்ட் ஒரு வாட்டி பண்ணாலே அவ்வளவு பலன் இருந்தா அப்ப நான் இவ்வளவு கோட்டி ஜன்மாவோட பாவ மூட்டையை வச்சிருக்கேன். நான் எவ்வளவு நமஸ்காரம் பண்ணாதான் அது தீரும் தெரியாது. அப்படி நினைச்சு நம்ம பண்ணணும் இல்லையா? இந்த ஜென்மத்தை இப்போ நிறைய இந்த வயசு வரைக்கும் எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோமோ, இதுக்கு முன்னாடி எவ்வளவு ஜென்மம் பூச்சியா புழுவா எல்லாம் இருக்கும். அது அந்த டைம்ல எல்லாம் நம்ம பாவம் பண்ணலே. மனுஷ ஜென்மம் எடுத்திருந்தா கூட நிறைய பாவம் பண்ணிருக்கோம் நம்ம இல்லையா? நடக்கும்போது துண்ணும் போது வாயில போகும் சில பூச்சிகள் எல்லாம் இருக்கும். சோமரி பாவம் இப்போ பண்ணிட்டு தான் இருக்கும். எல்லாம் போனோம்னா பகவானை வணங்குறதும் பகவானோட நாமம் எடுக்கிறதும் அதுலதான் கரையும். சோ எவ்வளவு நம்ம பண்றோமோ அவ்வளவு நல்லது. ஓகே, அடுத்தது ஸ்லைட் போலாம். டைப்ஸ் ஆஃப் பிரணாமா. எஸ், யார் படிக்கிறது பாக்கி? மங்கர் மாதாஜி இருக்கலாம். எனக்கு இப்போ ஒன்லி ஃபியூ பீப்புளோட தான் நிறைய இருக்கும். மங்கர் மாதாஜி பேச முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கோ. டைப்ஸ் ஆஃப் பிரணாமா. பிரணாமா வணக்கத்தின் வகைகள். அஷ்டாங்க பிரணாமா, தண்டவத் பிரணாமா. அஷ்டாங்க பிரணாமம், தண்டவத் பிரணாமம். ஆர்ம்ஸ், ஃபீட், நீஸ், செஸ்ட், ஹெட், ஐஸ், மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ். கைகள், கால்கள், முழங்கால்கள், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள். இது இங்கிலீஷ்ல தான் இருந்தது மாதாஜி. நான் தமிழ் பண்ணிட்டு ஃபுல் வீக் அதுலதான் போறது எனக்கு டைம். ஏன்னா இங்கிலீஷ்னா நிறைய பேர் தெரியாது இல்லையா? இதுக்கு நம்ம தமிழ்ல சொல்லி தரோம்னா தமிழ்லயே பண்ணலாமே இல்லையா? அதனால தமிழ்ல படிக்கலாம். இங்கிலீஷ்ல படிக்கிறது தப்பு இல்லை, இங்கிலீஷ் தமிழ்லயும் படிக்கலாம். ஓகே மாதாஜி. சோ எவ்வளவு டிஃப்ரெண்ட் டைப்ஸ். இப்ப நம்ம அஷ்டாங்க நமஸ்காரம் சொன்னாலே அஷ்டாங்க, அது அஷ்டாங்க பிரணாமம். பிரணாம்னா என்னது? ஹிந்தியில பிரணாம்னாக்கா நமஸ்தே தான் சொல்லுவோம் இல்லையா? நமஸ்தே பிரணாமம். சான்ஸ்கிரிட்லயே பிரணாமம்னாக்கா இதுதான், வணங்குறதுதான். சோ அதுக்கு நம்ம தண்டவத் பிரணாம். ஏன் தண்டவத்னா, தண்டம்னா என்னது? குச்சி. குச்சி எப்படி விழும்? குனிஞ்சு எல்லாம் விழாது இல்லையா? ஒரு குச்சி இப்படி வச்சிருக்கோம்னா அது கிராம் இப்படிதான் விழும். வணங்கி அது கீழே போட்டோம்னா அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டா விழுந்துடும். சோ அந்த மாதிரி நம்ம அப்படி நம்ம அர்ப்பணம் பண்ணிடணும். நம்மள சரண்டர் பண்ணும்போது ஃபுல்லாவே டோட்டல் பார்ஷியல் எல்லாம் நம்ம சரண்டர் பண்ணாம ஃபுல்லாவே தண்டவர். ஆனா அது புருஷாளுக்கு again we should not get confused. அப்படின்னா நான் இன்னையில இருந்து அப்படிதான் பண்ண போறேன் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா அவரே கொடுத்திருக்காரு. அப்ப இதுல என்னெல்லாம் தரையில படுறா போல கைகள், கால்கள், முழங்கால்கள், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள் எல்லாமே சரண்டர் பண்ணிட்டோமா. மனசு கூட, இப்ப மனசுல கூட யாரை பத்தியும் நம்ம ஒரு இனிமிட்டி, அவளை பத்தி ஒரு காசிப் ஒண்ணுமே வேண்டாம். எல்லாரும் நல்லவாதான், எல்லாரும் பக்தாதான், அவளுக்கு தெரியலை அப்படின்னு விட்டுணும். மற்றும் வார்த்தைகள், மனசுல அந்த மாதிரி வந்தாதானே வார்த்தைகளோ கெட்டதா வரும் இல்லையா? சோ அது எல்லாமே நம்ம கிளியர் ஆக்கிடணும். அப்புறம் இது என்னது? பஞ்சாங்க பிரணாமம். இது நான் சின்னதுதான், நான் படிச்சுடுறேன். பஞ்சாங்கம் பஞ்ச அங்கம்னாக்கா 5 அங்கம். 5 அங்கம் தரையில தொட்டு நமஸ்காரம் பண்றாங்க. என்னெல்லாம்? ஆர்ம்ஸ் கைகள், முழங்கால்கள், தலை, மனம் மற்றும் வார்த்தைகள். சோ இது லேடிஸ்க்கு இது பொருந்தும். இப்ப லேடிஸ்க்கு இதுதான் பண்ணணும். மார்பகம்னா கீழே தரையில படாம தான் பண்ணணும். முட்டு, கால் முட்டு, கை முட்டு, இந்த கை ஃபுல்லாவே இந்த முட்டுல இருந்து இது வரைக்கும், கை விரல்கள் வரைக்கும், தலை, நெத்தி, இந்த காலு, பாதம், இப்படி. பிரணவ முத்ரா எப்படி இருக்க வேணும்? இந்த மாதிரி இருக்கணும்.
இதெல்லாம் நம்ம இந்தியன்ஸ்க்கு இது எல்லாமே தெரியும். இதெல்லாம் என்ன தெரியும், நம்ம என்ன கோயில் கோவாய்க்கு போவோம். இது அவர் பண்ணினது யாருக்கு, அவர் எங்க போனார், இப்ப அதை திங்க் பண்ணோம் நம்ம. இதெல்லாம் நமக்கு தெரியுமே, இதெல்லாம் என்ன சொல்லி கொடுக்குற அப்படின்னா, இது அவர் எழுதினது யாருக்கு வேண்டி, ஃபாரினர்ஸ். ஏன்னா அவள்லாம் சர்ச்சுக்கு போனவா, சில பேர்லாம் போகாதுக்கே அந்த ஹிப்பீஸ் எல்லாம் இருந்தவா. சோ அவளுக்கு வேண்டி எழுதினதுதான் இதெல்லாம். இப்ப நிறைய விஷயங்கள் நம்மளே ஃபாலோ பண்றோம். ஆனா சில இடத்துல ஓஹோ இது அப்படியா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற போலயும் இருக்கும். எனக்கு வணங்குறானா எல்லாருமே தெரியும், நம்ம இந்தியாவில எல்லாருமே இப்படிதான் வணங்குறோம். பட் அவளுக்கு அது சொன்னா அவள் ஷேக்கன் பண்ணி பழக்கம், அவளுக்கு இந்த மாதிரி தெரியாது. இப்ப எல்லாரும் படிச்சாயிடுச்சு. சோ பிரணாம முத்ரா எப்படி 2 கையை அப்படி கூப்பிட்டு இப்படிதான் வணங்கணும். ஓகே. அப்புறம் இத வணக்கம் செலுத்தும் போது தவிர்க்க வேண்டிய மீறல்கள் என்னெல்லாம் தவிர்க்கணும், என்னெல்லாம் மீறறோம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. வணக்கம் செலுத்த வேண்டாம். எப்படியெல்லாம் பண்ணா வணக்கம் செலுத்த வேண்டாம். வேற யாரெல்லாம் இருக்காங்க மாதாஜி, எனக்கு இங்க இருந்து யாருமே தெரியலையே. படிக்கட்டுமா? யாரு இப்ப படிச்சாலே ஒரு நிமிஷம், நிறைய பேர் இருக்கா, நம்ம யாருமே சுலோச்சனா மாதாஜி இருக்கா? மாதாஜி இங்க இருக்காங்களா? எனக்கு இங்க ஒண்ணுமே யாரோடுமே தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுலோச்சனா மாதாஜி படிக்கிறீங்களா? ஓ படிக்கிறேன். Transgressions to our while offering obeisances. வணக்கம் செலுத்தும் போது என்ன மாதாஜி? தமிழ்ல உள்ளது மாத்திரம் படிங்க. வணக்கம் செலுத்தும் போது தவிர்க்க வேண்டிய மீறல்கள். Don't offer obeisances. வணக்கம் செலுத்த வேண்டாம். இறைவன் ஓய்வெடுக்கும் போது ஒரே ஒரு கையால் உடலில் மேல் பகுதியில் ஆடைகளை அணிந்து பிரணாம மந்திரங்களை அமைதியாக ஒத்துதல். தெய்வத்தின் முன்னிலையில் ஆன்மீக குருவிடம் ஸ்ரீல பிரபுபாதர் அல்லது கருடனின் திசையில் பாதங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், எப்படி எல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இறைவன் ஓய்வு எடுக்கும் போது அப்படின்னா திரை போட்டிருப்பான் இல்லையா, பகவானோட மத்தியான ஆர்த்தி எல்லாம் காட்டினா பகவானுக்கு திரை போட்டு வச்சுப்பான். ஏன்னா அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. திரும்பி சாயந்தரம் ஓப்பன் பண்ணுவா, திரும்பி ராத்திரி. அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்தை நம்ம நமஸ்காரம் பண்ணோம்னா அவருக்கு அப்புறம் ஏன்னு அவர்தான் இந்த அபய கையோட தானே இருக்காரு இல்லையா. அப்ப அவருக்கு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டாரு அப்படின்னு பகவான்ல ஓய்வு எடுக்க மாட்டார், அது இருக்கவே இருக்கு. இருந்தாலும் நம்ம ஒரு பாவனையை அவர் வச்சு ஒரு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறோம், அழகுப்படுத்துறோம், ஏன் அதெல்லாம் பண்ற ஒரு பாவனை நம்ம பண்ற போல அவரே ஒரு பர்சனல் காடர். ஏன்னா இது பியர் பர்சனல். அந்த மாதிரி நினைச்சு பண்ணும்போது நமக்கு ரெஸ்ட் இருக்கு வேணுங்கிற போல அவருக்கு ரெஸ்ட் வேண்டி இருக்கு. அந்த டைம்ல நம்ம நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோன்றும் போது யாரோ போன் பண்ணா நம்மளை கூப்பிட்டா எப்படி எரிச்சல் வரும் இல்லையா, அது போல பகவானுக்கு நம்ம அந்த டைம்ல நம்ம நமஸ்காரம் பண்ணக்கூடாது. எப்போ இறைவன் ஓய்வு எடுக்கும் போது நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அப்புறம் ஒரே கையால் சில பேர்ல இப்படி பண்ணிட்டு போவாங்க, அதான் நமஸ்காரம். இது மாடர்ன் ஆயிடுச்சு. ஒத்த கையால் இந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க, அது பண்ணக்கூடாது. 2 கையை கூப்பிதான் பண்ணணும். சோ ஒரு கையால் நமஸ்காரம் பண்றது கூடாது. உடலின் மேல் பகுதியில் ஆடைகளை அணிந்து பண்ணக்கூடாது. என்ன என்னது, அது வந்து ஆக்சுவலி கேரளால வந்து இது வந்து ஃபாலோ. கேரளால எல்லா கோயிலையும் வந்து கேரளா கோயில்னாக்கா என்னது, கிருஷ்ணர் கோயில் நம்ம ஊர்ல இருந்தாலும் இது கேரளா நம்பூதிரிமார்கள் தான் அதெல்லாம் பண்றாங்க, எல்லாம் பூஜை எல்லாம் பண்றாங்கனாக்கா தே ஃபாலோ. ஜென்ஸ் எல்லாம் ஷர்ட் போட்டுக்க கூடாது. ஏன் ஷர்ட்னா அதுல ஸ்டிச்சஸ் இருக்கும். ஸ்டிச் பண்ணினா என்ன, மேல் துண்டு போட்டுக்கலாம். பேர் பாடியை போட்டுக்கிறது கொஞ்சம் ஷையா இருக்கு அப்படின்னா மேல் துண்டு போட்டுக்கலாம். ஆனா ஷர்ட் போடு, ஏன்னா அதுல வந்து ஸ்டிச்சஸ் இருக்கு. அது என்ன ஐதீகம் எனக்கு தெரியாது, அந்த ஸ்கிரிப்சர் பார்த்தா தெரியும். அந்த ஒரு இது வச்சுட்டு இருக்கா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அது பார்த்தா தான் நமக்கு தெரியும். நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம். எவ்வளவு டீப்பா போறது, அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப டீப்பா போச்சுன்னா நெவர் எண்ட். சோ அவளுக்கு அந்த ஒரு இது வச்சிருந்தா. அப்ப இவரும் அதுதான் ஃபாலோ பண்றாரு. இவரு என்ன சொல்றாரு, அந்த மாதிரி இது கோயிலுக்கு எல்லாம் போகும்போது மேலாடை போட்டு போகக்கூடாது. மேலாடைன்னா வந்து இதான் ஸ்டிச் தான். ஆக்சுவலி ஒரு துண்டு போட்டு துண்டோ அந்த மேல் துண்டுன்னு போடுவாங்க, பிடிச்சா This is again for gents, ladies கிட்ட. அதே போல பிரணாம மந்திரங்களை அமைதியாக அப்படியெல்லாம் ஓதக்கூடாது. நல்ல சத்தம் போட்டு சொல்லாமே, பகவானுக்கு கேட்கணுமே. 4 பக்தாளுக்கு கட்டுனா அவளும் சேர்ந்து ஜபிப்பாள் இல்லையா. இப்ப இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், பிரணாம மந்திரானே இருந்து எனக்கு தெரியும் சொல்லிட்டு நானே படிச்சுன்னு போல இல்லையா. எனக்கு தெரியும், நிறைய பக்தாளுக்கு தெரியும். அப்ப யாருக்கு தெரியாதோ அவளை கூப்பிட்டு வச்சு நீங்க படிங்கோ அப்படி சொல்லும்போது என்ன ஆகும், தெரிஞ்சவாளுக்கும் கேட்கறா, தெரியாதவனும் படிக்க சான்ஸ் இருக்கு. அப்ப இன்னொரு 4-5 கிளாஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும் பிரணாம மந்திரம். அப்ப எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் நம்பர் கொடுத்துருந்தாக்கா எல்லாரும் அவாவா படிச்சுட்டு போகும். சோ பிரணாம மந்திரங்களை அமைதியாக ஓதுதல் கூடாது. இதெல்லாம் கூடாது நாங்க ஆட் படிக்கணும். அப்புறம் தெய்வத்தின் முன்னிலையில் ஆன்மீக குருவிடம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. எங்க கோயில் இருக்கோ அது இவர் குரு தானே, குருவை பண்ணலாம்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவா.
ஆனா கோயில்ல பண்ணக்கூடாது. கோயிலுக்கு வழியில, கோயிலுக்கு சைட்ல எங்கேயா போயிட்டு பகவானோட இந்த இது விக்கிரகம் இல்லாத பக்கமா போயிட்டு குருவை வந்து நமஸ்காரம் பண்ணி நம்மளோட இது ஒபிசன்ஸ தெரிவிக்கலாம். ஆனா கோவில்ல பகவானுக்கு முன்னாடி பகவான் ஒருத்தருக்கு தான் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணலாம். அதே போல ஸ்ரீல பிரபுபாதர் அல்லது கருடனின் திசையில் பாதங்கள் நமஸ்காரம் பண்ணும்போது என்ன ஆகும், பாதம் தெரியும் இல்லையா? அப்ப பின்னாடி என்ன ஸ்ரீல பிரபுபாதர் இருக்காரு, இங்க எப்பவுமே அப்படிதான் வைக்கிறார். நார்மலி இங்க கிருஷ்ணரோட இது இருக்கும் விக்ரம், இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர். அப்ப நம்ம இப்படி டைரக்டா பண்ண என்ன ஆகும், அவருக்கு கால் காட்டுறவங்க ஆகும். இதெல்லாம் ஒண்ணும் புதுசே கிடையாது. நம்ம அப்படிதான் பண்றோம் இல்லையா? ஒரு கோயிலுக்கு போனா என்ன பண்றோம், எங்க வெறும் சவர் இருக்கும் அங்கதான் நம்ம கால் இது காட்டிட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணுவோம். we will not, அங்க ஒரு விக்ரம் இருக்குன்னா அங்க காலை காட்டி பண்ண மாட்டோம். இருந்தாலும் இதெல்லாம் சொல்ல வேண்டியது. ஏன்னா நாட் ஓன்லி ஃபாரின், அது இப்ப யங்கர் ஜெனரேஷன் கூட தெரிய மாட்டேங்குது. எங்க வேணா நமஸ்காரம் பண்ணுவோம். அப்போ நம்ம ஊர் பக்கத்துல கோயில எழுதி போடுவோம், இங்கே வணக்கம், இங்கே நமஸ்காரம் பண்ணவும் இங்கே பண்ணக்கூடாது அப்படி எல்லாம் போடுறா. ஏன்னா அந்த இந்த கம்பம் இருக்கும், ஏன்னா கொடிமரம் இருக்கும், அப்படிலாம் இப்ப நம்ம ஆமா. அப்ப அதெல்லாம் இருக்கும். அப்ப அதுக்கெல்லாம் கூட மரியாதை நம்ம செலுத்தணும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ண முடியும், அப்ப அங்க வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவ போட்டிருப்பா. ஏன்னா நிறைய பேர் தெரியாது, ஊர் பக்கம் எல்லாம் போச்சுன்னா நமக்கே தெரியாது. நம்ம அடிக்கடி போறது கிடையாது. ஒரு கோயில ஒரு மாதிரி இருக்கும், எங்க இருக்கு என்னது எங்க இருக்குன்னே தெரியாது. அப்ப நம்ம லோக்கல் கோயில் நம்ம இருக்கிற இடத்துல பக்கத்துல கோயில் போச்சுனாக்கா இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அங்க நம்ம நமஸ்காரம் மட்டும் பார்க்கணும். நான் இங்க பண்ண போறேன், என் பின்னாடி ஏதாவது விக்ரம் இருக்கா, பகவானோட ஏதாவது சிலைன்னா விக்ரம், நாட் சே சிலை விக்ரம், நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருப்போம், ஒரு என்னது ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்போம். நார்மல் சிலைன்னா ஒரு ஏதோ நம்ம வீட்டுல ஏதாவது வச்சிருக்கோம், சும்மா ஒரு இது என்ன ஆர்டிஃபேக்ட் மாதிரி ஒரு கிருஷ்ணரோட படம் வச்சிருக்கோம், இல்ல விக்ரம் வச்சிருக்கோம், அது வந்து நம்ம பூஜை பண்றதுன்னா இட் இஸ் ஒரு சிலை தான். இட் இஸ் மேட் ஆஃப் வுட் ஆர் ஒரு மார்பிள் அப்படி சொல்லிக்கிறோம். ஆனா அர்ச்சனை பண்றதுக்கெல்லாம் விக்ரம் சொல்லணும். அந்த விக்ரத்துக்கு நம்ம காலை காட்டிட்டு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணுவோம். அப்ப நம்ம பாத்துக்கணும், நமஸ்காரம் பண்ணும்போது பின்னாடி பாத்துக்கணும், வேற யாருக்கும் நம்ம வந்து காலு காட்டலையே அப்படின்னு பாதம். அப்ப அதுதான் லாஸ்ட் முடிவு. ஸ்ரீ பிரபுபாதர், ஸ்ரீல பிரபுபாதர் அல்லது கருடனின் திசையில் பாதங்களை காட்டி நம்ம நமஸ்காரம் பண்றது கூடாது. இதெல்லாம் வணக்கம் செலுத்த கூடாதோட இண்டிகேஷன் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் டெம்பிள் ரூம் எட்டிகெட், கோவில் அறை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு. வசந்தி மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறா? கோவில் அறை ஆச்சாரம். தானம் செய்ய முடியாத, பெரிய பாகம் செய்ய முடியாத, வேதம் படிக்காத, இறைவனை வழிபட முடியாத அல்லது மற்ற எந்த ஒரு புண்ணிய காரியமும் செய்யாத ஒருவன் கூட கோவிலில் வைக்கப்பட்டுள்ள சரண அமிர்தத்தை குடித்தால் கடவுளின் மொபைல்ல இருந்து படிக்கிறடா, அப்ப கை அதுல போயிடுறது. ஆமா, அதான் அவங்க கை அதுல மியூட்ல போயிடுறது, அடிக்கடி மியூட் ஆயிடுறது நீங்க படிக்கும் போது. அது அப்படியே விட்டுருங்க. ஆச்சா நீங்க அது இது பண்ணும்போது அது கைப்படுறதுன்னு நினைக்கிறேன். கை ஓட்டுற இல்லையா, அது நெக்ஸ்ட் சின்னது இல்லையா. குடித்தால் கடவுளின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க தகுதியுடையவன் உடையவன். உபதேசாமிருதம் அத்தியாயம் 9 ஸ்கந்த புராணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாருக்கு தானம் செய்ய முடியாது, ரொம்பவே ஏழை, ஒன்னும் என்ன ஒரு ரூபா போடுறது கூட திங்க் பண்ணுவோம், எங்க ஒரு ரூபா இருந்தா நம்ம வேற ஏதாவது வாங்கி சாப்பிடலாமே, என்ன சாப்பிடறதுக்கு கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரி விடுவேன். பெரிய யாகம், நிறைய பெரிய யஜ்ஞம் யாகம்லாம் பண்ண முடியாது, வேதம் படிக்க ஒன்னும் தெரியாது, ஸ்கிரிப்சர் ஒண்ணுமே தெரியாது, பகவத்கீதானா என்னது இருக்கு அந்த மாதிரிதான் இருந்தோம் நம்மளும் இல்லையா. ஒரு காலத்துல நம்மளும் அப்படி எல்லாம் இருந்து இப்பதான் வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிறோம். அப்போ இறைவனை வழிபட முடியாத, கோயிலுக்கும் போக முடியாது, இறைவனை வழிபடவும் அவனால இயலை முடியாதுன்னா, அல்லது மற்ற எந்த ஒரு புண்ணிய காரியமும் செய்யாத ஒருவன், இன்னுமே அவனுக்கு பண்ண முடியாத நிலையில இருந்தாலும் கூட கோவிலில் வைக்கப்பட்டு சரணாமிர்தத்தை, அப்படின்னா எனக்கு ஒரு தீர்த்தம் கொடுக்குறான், ஏதோ பிரசாதம் கொடுக்குறான், அதை சாப்பிட்டாலும் என்ன ஆயிடுமா, கடவுளின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க தகுதி அடைவான். அப்படின்னா என்னது, இமிடியா அவனுக்கு டிக்கெட் கிடைச்சிடும். அப்ப நான் தான் ஒரு அன்னைக்கு பிரசாதம் சாப்பிட்டேன் கோயில், அப்ப நான் போயிடுவேன், அந்த மாதிரி எண்ணம் இல்லை. அது தட் வில் பி a ஸ்டார்டிங். அது குடிச்சா அப்போ ஒரு ஆர்வம் வரும், நம்ம வந்து இனிமே ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் படிக்கலாமான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த தினமும் வேலைன்னு போறேனே, கோயிலோட ஒண்ணுமே நான் பண்றதுலையே, சரி இப்ப வேலைக்கு கொஞ்சம் ஒரு 10 minutes லேட்டா போறேன், அந்த கோயில போயிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு போறேன், அந்த மாதிரில ஒரு எண்ணம் தோண ஆரம்பிக்கும். சோ அதுதான் வந்து we should take it as a meaning. இல்லாட்டா நாம அப்படின்னா நான் தான் நிறைய பிரசாத் சாப்பிட்டேன், இப்ப இனிமேல நான் ஒண்ணுமே பண்ண போறது இல்லை, எனக்கு தான் அங்க டிக்கெட் கன்ஃபர்ம்ட் அப்படிலாம் நினைக்க கூடாது. நம்ம மனுஷாளுக்கெல்லாம் இல்லையா, கொஞ்சம் கொடுத்தோன்னா அந்த மாதிரி எல்லாம் நமக்கே தாட்ஸ் வந்துடும், ஓஹோ அப்படி, அப்ப நான் நிறைய புண்ணியம் பண்ணிருக்கேன். இந்த மோமெண்ட் யூ திங்க் நம்ம நிறைய புண்ணியம் பண்ணிருக்கோம்னா எல்லாமே புஷ்கரம் போயிடுமா, நான் நிறைய பண்றதுக்கு பாக்கி இருக்கு, பகவான் ஆயுள் பெருசா கொடுத்து இந்த மாதிரி பண்றதுக்கு இது வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் வேண்டிக்கிறோம். நெக்ஸ்ட் எஸ், அடுத்த டெம்பிள் ரூம் எட்டிகெட் யார் படிக்க போறீங்க? ஸ்கிரீனே தெரிய மாட்டேங்குது, ஒரு நிமிஷம்.
இல்லையா? கணேசன் பிரபு படிக்கிறடா? ஹரே கிருஷ்ணா. I think the people should raise hand. இல்லடா தெரிய மாட்டேங்குது. ஜி கல்பனா மாதாஜி ஜி கல்பனா மாதாஜி படிச்சா இல்லன்னு நினைக்கிறேன். படிங்கோ ஜி கல்பனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னது நம்ம ஸ்டூடெண்ட்ஸே எல்லாம் வாய் முடியும். நிவேதிதா மாதாஜி படிங்கோ. படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. ஏ மாதாஜி இதுக்கே ஒரு 5 நிமிஷம் இப்ப யாரு கேக்குறதே போறது. இல்லாட்ட ஆர்வம் வேணாங்க. மியூட்ல இருந்துச்சு மாதாஜி. சும்மா சொல்றேன். பிரம்மதேவர் நாரதரிடம் கூறுகிறார், என் அன்பான நாரதரே, முன்பு கிருஷ்ணர் பயன்படுத்திய மலர் மாலையை தன் கழுத்தில் அணிந்து கொள்பவர் எல்லா நோய்களிலிருந்தும் பாவ செயல்களுக்கான எதிர்வினைகளிலிருந்தும் விடுபடுகிறார். மேலும் படிப்படியாக அவர் ஜட மாசுக்களிலிருந்து விடுபடுகிறார். உபதேசாமிர்தம் அத்தியாயம் 9 ஸ்கந்த புராணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல இருந்து என்னது பிரம்மதேவர் நாரதரிடம் கூறுகிறான்னு நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். சரி, இப்ப இதெல்லாம் படிச்சது என்ன பழைய காலத்து ஸ்டோரி. இப்ப நமக்கு என்ன அது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அதுதான் நம்ம ஈவன் பகவத்கீதாலையும் ஒரு ஸ்லோகத்தையும் படிச்சப்பறம் சரி கிருஷ்ணர் தான் சொன்னார், அர்ஜுனிட்ட தான் சொன்னார் அப்படின்னு. ஆனா நம்ம அதுல இருந்து என்ன படிக்கணும்? ஒவ்வொரு ஸ்லோகமும் நமக்கு அது ஒரு அறிவுரை கொடுக்கறது. அது நம்ம அவ்வளவு ஸ்ரத்தையா பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஓஹோ இப்படியா அப்படின்னா நம்ம லைஃப்ல இந்த மாதிரி கடைபிடிக்கணுமான்னு. இட்ஸ் லைஃப் மேனுவல். அதே போல இது என்னது ஒரு எப்படி ஒரு சம்ஸ்காரம். நம்ம இப்போ ஒரு இதுல இருக்கோம் இல்லையா, ஒரு கல்ச்சர்ல இருக்கோம். அந்த கல்ச்சரை நம்ம எப்படி நான் எப்படி வேணா எக்ஸப்ட் பண்ணி சாப்பிடலாம், எப்ப வேணா இருந்துக்கலாம், எக்ஸாம்பா எப்ப வேணா பண்ணலாம், இன்னைக்கு நான் பண்ணலாம், நாளைக்கு பண்றேன், மத்த நாளைக்கு பண்ண மாட்டேன், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எப்படி ரெகுலரா பண்ணிட்டு இருந்தா ஸ்பிரிச்சுவல்ல நம்ம அப்படியே ஒரு படியா ஒரே வழியில போயிட்டு இருப்போம். சோ அதனால இதுல நம்ம என்ன படிக்கணும் தான் பார்க்கணும். இதுல பிரம்மதேவர் நாரதரிடம் கூறினார், என் அன்பான நாரதரே, முன்பு கிருஷ்ணர் பயன்படுத்திய மலர் மாலையை தன் கழுத்தில் அணிந்து கொள்பவர் எல்லா நோய்களிலிருந்தும் பாவ செயல்களுக்கான எதிர்வினைகளிலிருந்தும் விடுபடுகிறார். இப்ப நம்ம என்ன பண்ணோம்? கோயில் எப்படி பிரசாதம் தருவோம், ஒண்ணு இல்லைன்னா ஒரு பூ தீர்த்தம் கொடுப்போம். அந்த தீர்த்தத்தை இப்படி இருக்குன்னு நம்ம கீழெல்லாம் சிந்தக்கூடாது. இதை நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கீழே பின்னாடி வரவழ அதை சமைட்டுவா. அதோட பூ கொடுத்தாலும் என்னது கீழே அந்த நிறைய பூ கொடுத்துட்டாலும் கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது கேர்ஃபுல்லா நம்ம வச்சுக்கணும். அதே போல சந்தனம், குங்குமம் இதெல்லாம் கொடுத்தாலும் விட்டு பாக்கியோட எங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இது பண்ணிட்டு இருப்பா. எங்க பேப்பர் இருக்கும், அந்த பேப்பர் எடுத்து நம்ம வீட்லயே கொண்டு போயிடலாமே. அது வீட்டுல நிறைய இருக்குன்னா இதுக்கிட்டுமே வீட்டுல இருந்து வரவாளுக்கெல்லாம் அந்த நம்ம வீட்டுல அந்த மாதிரி கல்ச்சர் இருக்கும் இல்லையா. யாராவது வீட்டுக்கு வந்தாதான் சுமங்கலியோட யார் வந்தாலும் அவளுக்கு குங்குமம் எல்லாம் கொடுப்போம். வீட்டு குங்குமம் அப்படின்னு அந்த இது குங்குமத்தை அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு புண்ணியம் போகுமே. கோயில அர்ச்சனை பண்ண குங்குமம் அந்த மாதிரி நம்ம தினமுமே கோயில் போறோம்னா தினமும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்குறா. அவன் நிறைய எல்லாம் கொடுக்க மாட்டேன், எவ்வளவுதான் கொடுப்பா. அது நம்ம இட்டுண்டு போன பாக்கி எங்க இப்படி சவத்துல தேய்ப்பா, எங்க வச்சுடுவா. அந்த மாதிரி எல்லாம் பண்றது இட்ஸ் வெரி ராங் திங். நம்ம கோயில அசுத்தம் பண்றோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அதை கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. இப்போ இவங்களோட சந்தனம் தேய்ச்சிட்டு போயிருக்கா, அதை கிளீன் பண்ணுவாங்க. குங்குமத்தை போட்டிருக்கா, அதை கிளீன் பண்ணுவாங்க. ஸோ தட் இஸ் நாட் டன். இப்போ இதுல என்னன்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண மாலை இல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண பூக்கள் இல்ல ஜபிச்ச அந்த இது நீர் அதெல்லாம் தான் தீர்த்தமா நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா. இதெல்லாம் அவருக்கு அபிஷேகம் பண்ணின பாலோ ஒட்டவர் என்னெல்லாம் அங்க பண்றவங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அது பகவான்டே நம்ம வாங்கினா பிரசாதம் நினைச்சிருவோம். அதை கீழே சிந்தி கீழே கொட்டி பின்னாடி வரவா கால் மிதிச்சு நம்ம காலே பட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. புஷ்பம் எஸ்பெஷலி அங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே புஷ்பங்கள்லாம் இருக்கும். சரி நம்ம கண்ணு தெரிஞ்சதுன்னா அதையாவது நீக்கியாவது வைக்கணும். எங்கையும் எழுதி அப்ப நான் எழுத்துக்கு அதெல்லாம் அந்த மாதிரி எண்ணம் இல்லாம யாரோ காலம் பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நீக்கி வைக்கலாம். அப்புறம் யாரு கூட்டின்னு போறாலும் அது கிளீன் பண்ணிக்கிட்டோம். இல்ல நம்மளுக்கே தெரிஞ்சதுன்னா அதை எங்க போடணும்னு தெரிஞ்சா பண்ணலாம். சோ இது என்னன்னாக்கா அந்த மாதிரி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணதெல்லாம் நம்ம கொடுத்து அதை நம்ம ரொம்ப ஸ்ரத்தையா யூஸ் பண்ணோம்னா என்னது படிப்படியா அவர் ஜடமாசுகளில் இருந்து விடுபடுவார். நம்மளோட ஏன் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டே போவோம். அங்க போற பாதையை நம்ம கிளியர் பண்ணிட்டே போறோம். சோ இது இதுவும் கொடுத்துருக்கு. இட் இஸ் நத்திங் மோர். எந்த இதுலயும் குட் அப் ஸ்டோரியே கிடையாது. எவனோ அவன் எழுதியிருக்கான் என்னத்தையோ எழுதியிருக்கான் அந்த மாதிரி கிடையாது. இது இருக்கு சான்றுன்னு சொல்லுவா இல்லையா, ஒரு என்ன சொல்லுவா ரெஃபரன்ஸ் எங்க இது கொடுத்துருக்கு பாக்கலாம் அப்படின்னாக்க அதை கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் சாப்டர் 9 ஸ்கந்த புராணத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் யார் படிக்கல இது வரைக்கும்? மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி படிங்க. கோவில் அறை ஆச்சாரம். ஆரத்தி நடக்கும் போது இறைவனின் ஆரத்தி நடக்கும் போது இறைவனின் திருமுகத்தை ஒருவர் தரிசித்தால் பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வந்த அனைத்து பாவ வினைகளில் இருந்தும் விடுபடலாம்.
பிராமணனை கொன்றது அல்லது அது போன்ற தடை செய்யப்பட்ட செயல்களில் இருந்தும் அவர் மன்னிக்கப்பட்டுள்ளார். உபதேசாமிர்தம் அத்தியாயம் 9 ஸ்கந்த புராணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இதுல என்ன வந்து ஆரத்தி நடக்கும், அதனால்தான் வந்து மங்களாரத்தி பாருங்க. மங்களாரத்தி பாருங்க, நீங்கள்லாம் எழுந்துக்கலைன்னா இப்ப எனக்கு என்ன போறது இல்லையா? நான் நிறைய அதை பாவம் விஜயலட்சுமி மாதாஜி உண்டு இல்லைன்னு நான் கேட்டு விடுறேன். காலையில நீங்க நான் எந்துக்கிட்டேன் மாதாஜிங்க, அதனால எனக்கு பாவமா தோணும். அப்ப இல்லாட்டா ராத்திரி போட்டுருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இப்ப ராத்திரியே போடுறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா மாதாஜி? விஜயகுமாரி மாதாஜி ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி போட்டுருங்கோ. அப்ப அதை பார்த்துட்டு அது நெக்ஸ்ட் ஓ இது இருக்கா நாளைக்கு பாக்காதிக்கு இருக்கிறவளுக்கு என்ன சடன்லி ஒரு நாளைக்கு பண்ணோம்னா தெரியாது, மறந்து போயிடுவா தூக்கத்துல. அது காத்தால எழுந்துக்கும் போது தூக்க கலக்கத்துல இருக்கும். ஓ இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன்னா சரி நாளைக்கு, அப்புறம் மறந்து போயிடும். அலாம்லாம் வைக்கணும் அது கொஞ்சம். அதே ராத்திரியே பார்த்துட்டானா என்ன, they will plan accordingly. ஓ நாளைக்கு 4:30 மணிக்கு இல்லையா ஆரத்தி, அப்ப நம்ம எவ்வளவு மணிக்கு தூங்கணும்? ஒரு 10 மணிக்கு தூங்கிடலாமா? சரி 10:30 மணிக்கு தூங்கிடலாமா? அட்லீஸ்ட் லைட்டாவது ஆஃப் பண்ணிடலாம். எப்ப தூக்கம் வருதோ தூங்கலாம்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணா 10 minutes தூங்கிடுவோம். அது பண்ணாம நம்ம அப்படியே லைட் ஆன் பண்ணிட்டு எப்படியோ பேசிட்டு எப்படியோ பார்த்துட்டு இல்லாட்டா ஒண்ணும் இல்லைன்னா கையிலேயே இருக்கே ஒண்ணு வச்சுட்டு இருக்கோமே இல்லையா? மொபைல் எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையா, லாஸ்ட் மெசேஜஸ் எல்லாம் பார்த்துட்டே இருப்போம். நானும் ஐ எம் இன்க்ளூடிங் மை செல்ஃப், என்னையே நான் பிளேம் பண்ணிக்கிறேன். அது முடிச்சு எல்லாம் பண்றதுக்குள்ள காலையில எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஏதாவது வேலை பண்ணிட்டு இருப்பேன் நான், எனக்கு நிறைய பிபிடியோட வேலையெல்லாம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி என்ன சொல்றோம்னா, காலையில பகவானோட தரிசனம். இப்ப நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு இப்ப இதெல்லாம் இப்போ ஆன்லைன் வந்திருக்கு, ஓகே. இது இஸ்கானோட விடுங்க, இஸ்கான்ல இந்த மாதிரி எல்லாம் சொல்றோம். அந்த மாதிரி இல்ல, நம்ம ஊர்லயே அந்த மாதிரி கலாச்சாரம் வச்சிருக்கோம் இல்லையா? காத்தால எனக்கு குளிச்சு விட்டு நம்ம வந்து குளிக்கணும்னா அப்ப எவ்வளவு சீக்கிரம் இருக்கணும், குளிச்சு விட்டு சட்டையெல்லாம் போட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போறதுக்கே கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும், நடந்து போற வரைக்கும் ஈஸியாயிடும். இல்ல டிராவல் பண்ணிட்டு போனோம்னா அவ்வளவு சீக்கிரம் போயிட்டு நிர்மாலிய தரிசனம் சொல்லிட்டு பார்க்க போவா. காலையில எழுந்துக்கும் போது பகவானோட தரிசனம் பார்க்கணும். நமக்கு இப்ப எல்லாம் ஈஸியா கொடுத்துருக்கா. அதான் கலியுகத்துல பக்தி பண்றது ரொம்ப ஈஸி பண்ணி வச்சிருக்கா. நீ மலைக்கு மேலேயும் போக வேண்டாம், காட்டுக்கும் போக வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வீட்டுல உட்காந்து நீ ஜபம் பண்ணலாம். குளிச்சுட்டு பண்ணணுமா? அதை இஸ்கான் இன்னுமே ஈஸியா பண்ணிட்டா. நம்ம இதுல முன்னாடி என்ன பண்ணினோம், குளிச்சுட்டு தான் பகவான் அறைக்கு போக முடியும், குளிச்சுட்டு தான் எல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி சுத்த ஆச்சாரம்னு சொல்லிட்டு அதுதான் நல்லது. ஆக்சுவலி நல்லது. இருந்தா இவ என்ன கொஞ்சம் லீனியண்டாவே இருக்கா. இருக்கட்டுமே, இப்படி பண்ணி மெதுவா அவளுக்கே தோணுமே, ஐயோ நம்ம இப்படி பண்றோம், என்ன குளிச்சுட்டு பண்ணா இன்னும் நல்லா இருக்குமே சொல்லிட்டு அவளே இம்ப்ரூவ் பண்ணிட்டு வரட்டும். ஆனா ஃபர்ஸ்ட் இதுலயே இப்படிதான் இருக்கணும்னாக்கா வராது, இன்ட்ரெஸ்ட் வராது. சரி நீ குளிக்காமே பண்ணலாம், காலையில கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மாலையை வச்சு ஜபிக்கலாம் அப்படிங்கிறது. அப்ப இதுல இருந்து ஆரத்தி நடக்கும்போது அப்ப காலையில இவ ஆரத்தி காட்டுறாங்க. நல்லா எப்படியெல்லாம் ஆரத்தி பண்றா, பூவால ஆரத்தி பண்றா, தீபத்தால பண்றா. அதை பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அதனால யூ ஷுட் ஆல் see. நம்ம வீட்லயே நம்ம பண்ண மாட்டேங்குது, பண்றோம் அது போல பண்ணுவோம். அப்ப பக்கத்துல யாரும் இருக்க மாட்டா, இல்ல அவ ஆபீஸ் ஸ்கூல் காலேஜ் போயிடுவா இல்லையா? அப்ப அதை விட கோயில தினமும் பண்ணும்போது என்ன, அதுல வந்து ஒரு இது ஜாஸ்தி இருக்கும், அவங்க பவர் ஜாஸ்தி இருக்கு. நம்ம அங்க போக முடியலனாலும் ஆன்லைன் இருக்கு. இப்ப ஆன்லைன் பாக்குற அவ்வளவு சௌகரியம் இருக்கிறதுனால we should make use of that opportunity. அப்ப ஆரதி நடக்கும் போது இறைவனின் திருமுகத்தை ஒருவர் தரிசித்தால் பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் முன் வந்த அனைத்து பாவ வினைகளில் இருந்தும் விடுபடலாம். பிரம்மஹத்தியான ஒரு இது உண்டு, பாவம். பிரம்மஹத்தியான பிராமணன். ஒரு பிராமணன்னா இந்த காலத்து பிராமணன் இல்ல, ஜஸ்ட் ஒரு பூனல் பொண்ணு பிராமணன் அந்த மாதிரி இல்ல. ஒரு பிராமணன்னா நல்ல இது நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிச்சுட்டு இன்னொருத்தாளுக்கு அது ஒன்னும் ஃபீஸ் எல்லாம் வாங்காம சொல்லி கொடுத்துட்டு அப்ப அவனோட ஜீவிதத்துக்கு என்ன பண்றான்னு பாக்கி உள்ள வைஷ்யாஸ் க்ஷத்ரியாஸ் அவளோட பிக்ஷாலதான் இவன் வந்து வாழ்ந்தது. அந்த மாதிரி பிராமணஸ் அது ஒரு காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு. அந்த மாதிரிதான் விபாகமே அந்த மாதிரிதான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா 4 டிவிஷன்ஸே அந்த மாதிரி பகவான் பண்ணி வச்சிருந்தார். இப்பதான் நம்ம எல்லாம் கலப்படமா எடுத்தோம். பிராமணன் பிசினஸும் பண்ணலாம், எப்படி வேணா இல்ல எப்படி வேணா மாறிடுது. ஆனா என்ன சொல்றானாக்கா, பிரம்மஹத்தியானா பிராமணன் கொலை பண்ணது மகா பாவம். அந்த பாவத்துல இருந்து கூட நம்ம விடுபடலாம். பட் நம்ம பண்ணிருக்கோம் எனக்கு தெரியாதே. நம்ம ஏதோ ஒரு இன்னைக்கு நேரத்துக்கு நம்ம பிறந்தது இல்லை, டேட் ஆஃப் பர்த் இன்னைக்கு நம்ம ஹாப்பி பர்த்டேன்னு செலிப்ரேட் பண்றோம். இந்த உலகத்துல இந்த பாடியில பிறந்ததுனால ஹாப்பி பர்த்டே. இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பிறந்திருக்கோம், பூச்சியா இருந்தோமா, புழுவா இருந்தோமா, மரமா இருந்தோமா, ஒரு அனிமலா இருந்தோமா, பேர்டா இருந்தோம் தெரியாது. ஆனா அந்த மாதிரி இருந்தா பொழைச்சு போனா என்ன, எனக்கு பாவம் பண்ண மாட்டோம். நம்மளுடைய முன்னாடி பண்ண பாவத்தோடு இது வினையா என்னன்னாக்கா அந்த ஜீவிதம் முடிச்சு திரும்பி நம்ம மனுஷ ரூபம் நம்ம எடுத்தோம்னாக்கா அதுலதான் பாவமே ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த நம்மளோட மனுஷ ரூபத்திலேயே நம்ம நிறைய கோடி ஜன்ம நம்ம வந்து பாவம் பண்ணிதான் இந்த திரும்பி ஒண்ணுன்னு இருக்கும். இதுல இருந்து விடுதலை ஆகலாம். சோ நம்ம பிரம்மஹத்தியா பாவம் பண்ணிருந்தா கூட அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். அப்ப யாரு வந்து ஆர்த்தி பார்க்காம இருப்பா, இந்த இது எடுத்து சொன்னதை புரியும்.
நம்ம வீட்டுல அதெல்லாம் சொல்லாம என்ன ஏந்திரி காத்தால ஆரத்தி பார்க்கணும்னு புரிய வராது. ஓஹோ அப்படியா, பாவம் எல்லாம் நீங்குமா, அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம் தெரியாது. என்ன சில கெட்டது இல்லாம நமக்கு நடக்கிறது இல்லையா. சோ இதுல இருந்து விடுதலை ஆனா போரும் அப்படின்லாம் நம்ம ஒரு சிலப்போ ஃப்ரஸ்ட்ரேட்டடா பேசுவோம். அப்ப என்ன பண்ண முடியும், இதெல்லாம் தான் பண்ண முடியும். காலையில சீக்கிரம் ஒரு மங்கள ஆரத்தி பார்க்கலாம், அது ஒரு லெட் அஸ் மேக் இட் a habit. அப்புறம் வந்து நாம ஜபம் பண்ணலாம். நான் 4 தான் பண்றேன், அதுக்கு மேல என்னால முடியறது இல்லைன்னா காலையில பண்ண ஆரம்பிக்கலாம். 5 ஆகும் 6 ஆகும். இவ்வளவு நாளா நான் 4 தான் பண்ணி இப்ப எப்படி 6 ஆகுது அப்படி. அப்ப நமக்கே ஆசை வந்துடும், உன்னால 6 பண்ண முடியும்னா 8 டெஃபினட்டா பண்ண முடியும். 8 வந்தா ஏன் 10 பண்ண முடியாது, 10னா 12 ஏன் 14 ஏன் 16 முடிஞ்சாச்சு. அதுதான் பிரபுபாதா சொன்னார், அதே முடிஞ்சிடும். இப்ப நம்ம L2ல இருக்கிறவங்க எல்லாம் என்னைக்கோ 16 ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இப்ப அவ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவளே எல்லாம் 2 3 தான் பண்ணிட்டு இருந்தா. ஆனா அவள் எல்லாரும் இப்ப சீக்கிரம் காலையில எழுந்துட்டு மங்களார்த்தி பார்த்து எல்லாம் பண்றேன். இதை விட என்ன சொல்லணும் எனக்கு தெரியாது, ஏன்னா அவ ஏதாவது இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி எனக்கு சொன்னாதான் தெரியும். சோ இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஐ எக்ஸ்பெக்ட் அதர்ஸ் ஆல்சோ டு see. ஆர்த்தி எடுத்து அந்த இது அவரோட திருமுகத்தை, பகவானோட திருமுகத்தை அந்த இதுல ஆர்த்தி காட்டும் போது எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுடைய எல்லா பாவங்களும் போகுமா. அது எஸ்பெஷலி பிரம்மஹத்யா அந்த மாதிரி பாவம் இருந்தாலும் பிராமணனை கொன்றது அல்லது அது போல தடை செய்யப்பட்ட செயல்களில் இருந்தும் அவர் மன்னிக்கப்படுவார். இது கொடுத்திருக்கு உபதேசம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்கு, யார் படிக்கிறது? பாக்கி மாதாஜி அந்த பிரபு பிரியா படிக்கிறா? படிங்க மாதாஜி, கார்த்திக் மாதாஜி படிங்க. பேரு மாத்தேன் தெரிய மாட்டேங்குது. படிங்க. கோவில் அறை ஆச்சாரம். கோவிலுக்கு வரும் எந்த ஒரு பக்தரும் எப்போதும் கடவுளுக்கு ஏதாவது ஒன்றை, பழம், மலர்கள், தூபம் போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவரால் பணமாக வழங்க முடியாவிட்டால் வேறு ஏதாவது அர்ப்பணிக்க வேண்டும். இந்தியாவில் கோவிலுக்கு காலையில் வரும் அனைத்து பெண்களும் ஆண்களும் பல பொருட்களை எடுத்து செல்வதன் முறை. ஒரு துளி அரிசியோ அல்லது ஒரு துளி மாவோ கூட வழங்கலாம். ஒரு பூ கொஞ்சம், பழம் கொஞ்சம், தண்ணீர் என்றதெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். உபதேசாமிர்தம் அத்தியாயம் 9 ஸ்கந்த புராணம். ஜெனரலி நம்ம தான் பண்றோம், ஜெனரல் இதெல்லாம் தான் பண்றோம் எல்லா கோயில். ஆனா ஒரு நாளைக்கு 10 கோயில் போனோம்னா லாஸ்ட்ல வர கோயிலுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டோம், முண்டில கூட போட மாட்டேன், கையில சில்லறையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கு. பட் அப்படி பண்ணக்கூடாது, நம்ம ஏதாவது கொடுக்கதான் வேணும். அர்ச்சனை தட்டுன்னு வாங்கிப்போ, எல்லா இடத்தையும் அர்ச்சனை தட்டுலாம் வாங்க முடியாது, ரொம்ப காஸ்ட்லியா இருந்தா ஒண்ணும் இல்ல, ஒரு உண்டில போடலாம். இல்ல நம்மளே மாலை வீட்ல இருந்தே பண்ணி கொண்டு போனது கூட நம்ம சமர்ப்பேன். பட் சம்திங் யூ ஹேவ் டு கிவ். அதனாலதான் இப்ப நம்ம வீட்டுல விருந்தாளி வரவாள்லாம் என்ன பண்றா, ஏதாவது கொண்டு வருவா. அதாவது நம்மளும் இங்க போறோம்னாலும் கொண்டு போவோம் இல்லையா. ஏன்னா எல்லாரும் ஹிருதயத்திலையும் பகவானை பாக்குறோம். குழந்தையோ அவத்த குழந்தை இருக்கு, அப்போ குழந்தைக்கு சாப்பிடறப்ப ஏதோ பிஸ்கெட் வாங்கிட்டு போகலாம், இல்ல பார்த்து பெரியவா இருக்கா அப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி எண்ணத்தை தான் ஏதோ ஒரு ரீசன் கிடைக்கும். அந்த ரீசன்ல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போறோம்னா கொண்டு போகணும். இந்த கல்ச்சர் வேற எங்கேயும் கிடையாது, நம்ம இந்தியன் கல்ச்சர்ல ரொம்ப மேலோங்கி இருக்கு. சோ நம்ம அப்போ இதெல்லாம் நம்ம ஒரு புதுசா தோணாது, இது நம்ம எப்போ பண்றதுதானே. கோயிலுக்கு போனோம்னா ஏதாவது நம்ம கொடுக்கதானே செய்யறோம். அங்கேயே நம்ம தீர்த்தம்லாம் வாங்குறோம்னா சும்மா எல்லாத்துக்கும் அப்படி பார்த்தா மெட்டீரியல்லி இஃப் யூ திங்க் எல்லாத்துக்கும் காசு வாங்க இல்லையா. அவ துளசி போட்டு அதை ஏதாவது பண்ணி நமக்கு பிரசாதம் கொடுத்தாலும் அது யாரோ பணம் கொடுத்து அவ வாங்கியிருக்கா இல்லையா, அதை போயிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு தேங்காய் கொடுப்பா, சிலப்போ தேங்காய் யாரோ அர்ப்பணம் பண்ணதை உடைச்சு ஒரு தேங்காய் நம்ம கொடுப்பா, சம்திங் தே வில் கிவ். இந்த தேங்காய் நம்ம கொண்டு வரும்போது அந்த தேங்காயோட யாரோ வாங்கிதானே அர்ப்பணம் பண்ணிருப்பா, அந்த தேங்காயோட பாதி தேங்காய் நமக்கு வந்திருக்குன்னா எவனோட பைசா வாங்கினது நம்ம. அப்ப அந்த கடன் இது நமக்கு தெரியாமே அந்த பாவத்தை நம்ம கொண்டு வரும். What we think, பகவான் பகவான் கொடுத்திருக்காரு. இந்த மூணாவது அந்த ஐயர் பண்றாரு, அவர் தான் கொடுத்திருக்காரு. நம்ம என்ன அது போல என்ன கொடுத்திருக்கோம். அப்ப அது ஒண்ணு கொடுக்காம நம்ம கொண்டு வந்தோம்னா என்னது, இட் இஸ் ஆல்வேஸ் கோயிங் டு அஃபெக்ட். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நமக்கு தெரியாது. தலைவர் தெரியும், நல்லா தெரியும். நம்ம கோயில்ல இதெல்லாம் ஒரு மாதிரி நமக்கு தெரியும், ஃபாரினர்ஸ் எல்லாம் தெரியாது. மெயினா அவளுக்கு வேண்டி எழுதினது. பட் நம்மளும் இது போல எல்லாம் படிக்கலாம். எப்போ கோயிலுக்கு போனாலும் சம்திங் நம்ம பகவான் இருக்கணும். அது கிருஷ்ணர் கோயில் போனா துளசி ஈஸியாவே கிடைக்கும். துளசி எல்லாம் அப்படி வியாபாரம் பண்ணிருப்பாங்க. அது அப்படி இல்ல நம்ம வீட்டுல செடி இருந்தா கூட பறிச்சு பகவான் கற்பனை பணம் கொடுத்துதான் வாங்கணும், அந்த மாதிரி கூட கிடையாது. பட் சம்திங் நம்ம பகவான் கொடுக்கணும். அதே நார்த் இந்தியன்ஸ்ல இப்ப நம்ம பாக்கலாம். சின்ஸ் ஐ மீன் பாம்பே நான் சொல்றேன். நார்த் இந்தியன்ஸ் எப்படின்னாக்கா படியில உட்கார்ந்துட்டு போவா. சுலோச்சனா மாதாஜிக்கு தெரியும், அவன் படியில் இல்லை அந்த கோயில்ல. ஏன்னா என்னன்னாக்கா அவனுக்கா ஏன்னு இப்படி தட்டிலே இருப்பா. கோயிலோட தூசியை கூட நான் கொண்டு போயிடக்கூடாது, கோயிலோட அது பண்றது கூட மகா பாவம் அப்படின்னு. சோ நம்ம ஒண்ணுமே கோயில் பொருளை யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதெல்லாம் நம்ம புரிஞ்சிருக்கோம். கோயிலோட என்ன இப்போ தீர்த்தம் உண்டுன்னா அது சும்மா நம்ம உண்டில ஒண்ணும் போடல, ஒரு பூ கொண்டு போல, பழம் கொண்டு போல, தீர்த்தத்தை மாத்திரம் சொல்ல. தீர்த்தத்தை என்ன போடுறதுன்னா அதுவும் அபராதம் தான். எப்ப போனாலும் ஏதாவது அர்ப்பணம் பண்றதுக்கு கொண்டு போகணும், அதான் ஏதாவது கொடுக்கணும்.
கோயிலுக்கு வரும் எந்த ஒரு பக்தரும் எப்போது கடவுளுக்கு ஏதாவது ஒன்றை பழம், மலர்கள், தூபம் போன்றவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவரால் பணமாக வழங்க முடியாவிட்டால் வேற ஏதாவது அர்ப்பணிக்க வேண்டும். இந்தியாவில் கோயிலுக்கு காலையில் வரும் அனைத்து பெண்களும் ஆண்களும் பல பொருட்களை எடுத்து செல்வதுதான் முறை. ஒரு துளி அரிசி, அவங்க சில பேர்லாம் அரிசி கூட கொண்டு கொடுக்க நல்லது தானே. அங்க நைவேத்தியம் பண்றதுக்கு வந்து பாயசம் பண்றானாக்கா அந்த அரிசி அவ எப்படியும் வாங்கிதான் ஆகணும். நம்மளே 1 கிலோ கொடுத்துடலாமே, 1 கிலோ 5 கிலோ வட்டவர் நம்மளால எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டோம்னா அதை வச்சு அவ வந்து நைவேத்தியம் பண்ணுவாளே. அவன் அல்டிமேட்லி நமக்கு தானே புண்ணியம் இல்லையா? சோ அரிசி கொடுக்கலாம், ஒரு துளி மாவு கூட வழங்கலாம், ஒரு பூ, கொஞ்சம் பழம். மாவு இல்லைன்னா அங்க நார்த்ல இவெல்லாம் நார்த்து தானே இல்லையா, அந்த ஒரிசா கல்கட்டா அவ வந்து பூரி சப்பாத்தி எல்லாம் தான் பண்ணுவான். சோ அதனால மாவு, நம்ம இதுல மாவு ஐ டோன்ட் திங்க் இப்படி கோயில் எல்லாம் யூஸ் பண்றா அப்படின்னு சம்திங் நம்ம வந்து கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி ஒரு பூ, கொஞ்சம் பழம் ஏதாவது நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். சோ இது வந்து again one more சொல்றா நமக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு. மோஸ்ட்லி இதெல்லாம் தெரியும் நமக்கு, பட் இருந்தாலும் கொடுத்ததை நம்ம படிக்கிறோம். எஸ், நடனம் இது நம்ம இதுல இருக்கு, நம்ம இதுலயே இருக்கு. பட் படிக்கலாம். யாரு எடுக்கிறாங்க மாதாஜி? யார் படிக்கல இது வரைக்கும்? பத்மா கண்ணம் படிச்சுட்டா? ஹரே கிருஷ்ணா. டைம் வேஸ்ட் ஆகுது மாதாஜி. யாரு படிக்கல? நடனம் விவேகானந்த பிரபுவா? படிக்கிற மாதாஜி. கணேசம் நடனம் பற்றி உங்கள் கேள்வியை பொறுத்தவரை பஞ்ச தத்துவத்தை போல கைகளை உயர்த்தி நடனத்தை உற்சாகமாக செய்ய வேண்டும். கைகளை உயர்த்தி உற்சாகமாக நடனமாடலாம். பகவான் சைத்தன்யர் பின்பற்றுகள் அனைவரும் கைகளை உயர்த்தி நடனமாடுவார்கள். ஸ்ரீலா பிரபுபாதர் கடிதம், கீர்த்தன ஆனந்தா, பாம்பே, நவம்பர் 10, 1975. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நடனம் பற்றியது பற்றி கூட எழுதியிருக்கா. நடனம் பற்றிய உங்களுக்கு கேள்வியை பொறுத்தவரை பஞ்சதத்துவ மந்திரத்துல வந்து பார்த்தோம்னா எல்லா பகவானும் இருக்காங்க. ISKCON அதுதான் அவன் ஃபாலோ பண்றேன். ஃபார் எவ்ரிதிங் தே ரேஸ் யுவர் ஹேண்ட் அப்படின்னா என்னது? ஆக்சுவலி யாரோ பிரபுஜி கூட சொன்னார், நம்ம கையில வந்து நம்ம இது இல்லையா, நம்ம என்ன அஸ்ட்ராலஜி எல்லாம் பார்க்க போறோம்னு சில கைரேகை எல்லாம் பார்ப்பா இல்லையா, நம்ம கைரேகை மாறிண்டே இருக்குமா. சோ அதை பார்த்து அவ கண்டுபிடிப்பா, நீ அடுத்தது என்ன வரப்போறது, ஏதாவது கண்டம் இருக்கா, நல்லது வரப்போறதா கிடையாது, ஏதோ சம்திங் தே வில் சே. எனக்கு அதை பத்தி தெரியாது, பட் அந்த ரேகை மாறிண்டே இருக்கும். அப்ப எப்போ கை காட்டினாலும் ஏதாவது சொல்லுவாவா. அந்த இதெல்லாமே நீங்க எடுத்துருங்க பகவான் அப்படின்னு பகவான் இதை காட்டிட்டு, ஏதாவது தப்பு எல்லாம் இருந்ததுன்னா கூட ப்ளீஸ் டேக் இட் அவே, எனக்கு நல்லதே கொடுங்க அப்படின்னு நினைச்சிட்டு காட்டுறாங்களாம். அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னா எனக்கு அது எக்ஸாக்ட்லி அது கரெக்டா இல்லையா எனக்கு தெரியாது, பட் அது கேட்டதுனால ஓஹோ அந்த அர்த்தமும் இருக்கலாமோ, அதனாலதான் அப்படி பண்றாளோ அப்படின்னு நினைச்சேன் நான். சோ அந்த மாதிரி கையை உயர்த்தி வச்சுட்டு இந்த மாதிரி அவ நடனம்னா என்னது, பரதநாட்டியம் வந்துடும். சும்மா அப்படி ஆடுறது, நம்ம மனசை திறந்து நம்ம சத்தம் போட்டு பேசணும். சத்தம் போட்டு பேசணும்னா இது பகவானோட கையை கூப்புங்கோ, நல்ல கையெல்லாம் கூப்பு, இது ரைஸ் பண்ணி பகவானை தொழறதுக்குலாம் நம்ம வந்து சங்கோச்சப்பட்டு எப்படி பகவான் எல்லாம் சத்தம் போடு, அந்த மாதிரி கோயில் எல்லாம் சில பேர்ல பார்க்கலாம், நல்லாவே சத்தம் போட்டு சில பேர்லாம் நல்லா பாடி ஸ்லோகம்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுவா. சோ யூ ஷுட் டூ ஆல் தட். நடனம் பற்றி உங்கள் கேள்வியை பொறுத்தவரை பஞ்சதத்துவத்தை போல பஞ்சதத்துவ மந்திரத்துல 5 பேரோட இது இருக்கு இல்லையா, அதை நீங்க பார்த்துப்படும். சோ சைத்தன்யா எல்லாரும் இருக்கல, பலதேவரோட ராதையோட எல்லாம் இருக்கா, அத பேர் தெரியும் இல்லையா எல்லாருக்கும். அது பஞ்சதத்துவம். அதுல என்னது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா நடுவில் இருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா, பிரபு நித்யானந்தா, இந்த சைட்ல இருக்கிற நித்யானந்தா, அத்வைதா அது அவர் பக்கத்துல. அதுக்கப்புறம் இந்த சைடு கதாதரா, ஸ்ரீவாசாதி, எல்லாரும் இந்த 5 பேரும் அவ வந்து இப்படி கையை தூக்கிட்டு இருக்கணும். அதுபோல நம்மளும் கையை தூக்கணும், உற்சாகமாக செய்ய வேண்டும். கைகளை உயர்த்தி உற்சாகமாக நடனம் ஆடலாம். பகவான் சைத்தன்யாவை பின்பற்றுபவர்கள், இப்ப நம்ம எல்லாம் ஆல் ஃபாலோவர்ஸ் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு தான். அவ அனைவரும் கைகளை உயர்த்தி நடனம் ஆடுவார்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட் பிக்சர் அதான் உங்களுக்கு. எஸ், இப்போ பரிப்பிரஷ்னா, இது ஒரு ஸ்லோகமே நமக்கு இருக்கு இல்லையா, நம்ம இதுல பகவத்கீதையில இருக்கு. பரிப்பிரஷ்னா வந்து கொஸ்டின் கேட்டு, இப்போ பகவான் ஒருத்தர் இது ஆசிரியர் இருக்காருன்னா அவர் என்ன சொல்றாரு, அவர் சொல்லியாச்சு நாங்க காது கொடுத்து அப்படி கேட்டாச்சு அதை ஃபாலோ, அப்படி இல்லை. அந்த மாதிரி இல்லை, நம்ம பணிவோடு நமக்கு தெரியல நான் கேட்டுண்டு ஃபர்ஸ்ட் பணிவு வேணும். ஏன்னா ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாருன்னா நமக்கு பணிவணும். இவர் என்ன சொல்லி கொடுக்குறது, இதான் எனக்கு தெரியுமே, இதுவும் எனக்கு தெரியும், அந்த மாதிரி எண்ணத்தை நினைக்க கூடாது. அவர் என்ன சொல்றாரு, ஓஹோ இப்படியா, சரியா சொன்னாரே, ஓகே இனிமே ஃபாலோ பண்றேன், இந்த மாதிரி பணிவோட நம்ம வந்து we should accept. So அதை பத்தி ஒரு 3-4 ஸ்லைட் கொடுத்துருக்கேன்.
சோ இது யார் படிக்க போறா மாதாஜி? பத்மாகண்ணன் படிக்கிறாளா? மாதாஜி விஜயகுமாரி படிக்கணும் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி படி. கேள்வி: பேச்சாளர் மற்றும் பொருள் விஷயத்தை மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டும். பொருள்: ஸ்ரீமத் பாகவதம் 1.15. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ எப்படி பேச்சாளர்கிட்ட எவ்வளவு நம்ம வந்து பவ்யமா அவ மேல் படியில அப்படி இதா உட்கார்ந்தோம்னா நம்ம கீழே உட்காரணும். அவரை ஒரு சீட் போட்டு உட்காரணும், அதுக்கு மேல உள்ள சீட்ல நம்ம உட்கார மாட்டோம். இதெல்லாம் இருக்கு, இதுல போடலை. பட் ஐம் சேயிங், இப்ப நம்ம வீட்லயே இப்போ ஏதோ ஜபம் பண்றதுக்கோ ஏதோ வாத்தியார்மார்கள்லாம் வந்து இந்த மக்கள் தரையில உட்காந்து பண்ணுவாங்க. அந்த டைம்ல நம்ம சோஃபால ஏன்னா எனக்கு கால் வலி, அப்ப அவருக்கு முன்னாடி உட்கார வேண்டாம். நம்ம ரூம் உள்ள அவருக்கு பின்னாடி பின்னாடி நம்ம ரூம்ல போயிட்டு நம்ம கீழே அந்த பூஜை பண்ற இடத்த உட்கார முடியலன்னாக்கா அப்ப நம்ம ரூம்ல போயிட்டு கட்டிலையோ ஆக்சுவலி யூ ஆர் நாட் சப்போஸ் டு சிட் அந்த விழுப்புல எல்லாம், பட் அந்த மாதிரி ரேஸ்டு பிளாட்ஃபார்ம்ல உட்காரலாம். பட் இங்க எப்படி கொடுத்துருக்கு இது பரிபிரஷ்ன இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, ஒருத்தர் ஆசிரியர் அவருக்கு எவ்வளவு வந்து நம்ம மரியாதை கொடுத்து படிக்கிறோமோ அது போல அவரோட விஷயம் அவர் எதை பத்தி சொல்றாரோ அதுலயே நமக்கு வந்து அவ்வளவு ஒரு இதோட பவ்யமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். பேச்சாளர் மற்றும் பொருள் விஷயத்தை சப்ஜெக்ட் மேட்டர் மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டாம். அதுல தெரிஞ்சுட்டு தெரியாதத எனக்கு தெரியாது, எது நீங்க சொன்னது எனக்கு சரியா புரியலையேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இந்த மனப்பான்மையோட எனக்குதான் புரியலையே, எப்படி எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு புரியலை அந்த மாதிரி எல்லாம் நினைக்காம தாராளமா கேட்டுக்கலாம் அப்படின்னு. அது பாகவதத்தையும் ஊத்திருக்கு, பகவத்கீதை. எஸ், நெக்ஸ்ட் யாரு படிக்கல அவ படிக்கல, இல்லாட்டா திரும்பி ஒரு ரவுண்ட் இப்படி வரட்டும். எஸ், ஜெயஸ்ரீ கண்ணா மாதாஜி நீங்க தானே ஆரம்பிச்சிடணும். ஐ திங்க் இந்த கணேசன் பிரபுஜி படிக்கிறதுக்கு வந்தாரு, எங்க போயிட்டாரு அவர்? அவரும் விவேகானந்த பிரபுஜி 2 பேரும் சேர்ந்து படிச்சார். கணேசன் பிரபுஜி இருக்காளா? இல்லை. ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க, எனக்கு இந்த இதுல தெரியலை. பலத்தை ஆராய மட்டும் கேள்வி கேட்டால் அது போராடும் குணத்தையே உருவாக்கும். ஸ்ரீல பிரபுபாத விரிவுரை, செப்டம்பர் 14, 1969, லண்டன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது நீங்க சொல்லி கொடுக்குற சரி, உன்னோடதான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், உனக்கு எவ்வளவு அறிவு இருக்கு டெஸ்ட் பண்ண. சில பேர் கொஸ்டின் ஆன்சர் செஷன் அந்த மாதிரி எல்லாம் கூட சில பேர் எல்லாம் கேட்பா. அப்ப பலத்தை ஆராய, அவருக்கு எவ்வளவுதான் நாலேஜ் இருக்கு கேட்டு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு குதர்க்கமா எல்லாம் கொஸ்டின் கேட்கிறேன், அவர் எப்படி ஆன்சர் பண்ண அவருக்கு தெரியுமா பார்க்கலாம். அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம கொஸ்டின் கேட்க கூடாது. பலத்தை ஆராய மட்டும் கேள்வி கேட்டால் அது போராடுற சண்டை போடுறையும் ஏட்டிக்கு போட்டியெல்லாம் சொல்வாங்க. அந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்கும், அந்த மாதிரி குணத்தை உருவாக்கும். which will definitely not help us. நம்ம ஸ்பிரிச்சுவலி இப்போ எலிவேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கிற இடத்துல என்னன்னா அது ஒரு வழுக்கி விழுற ஸ்டேஜ் தான் அது. நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இப்படி ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் நான் காட்டி கொடுப்பேன். இப்படி மேல போயிட்டே இருப்போம், ஒரு தப்பு பண்ணினா போச்சு, அது பக்கத்துல உள்ள பாம்பு இருக்கும், அப்படியே திரும்பி கீழே நம்மளை கொண்டு வந்துருந்தோம். சோ நம்ம அந்த இதுலதான் இருக்கோம். நம்ம வந்து ஆனா 99ல இருக்கோம் அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்லிக்கலாம். 98ல இருக்கோம், 99ல ஒரு பாம்பு இருக்கு. நம்ம சரியா இந்த இதுல பிஹேவ் பண்ணலன்னா 99 பாம்பு பெரிய பாம்பு கீழே 5ல தள்ளி விட்டுடும். இல்லை நல்லா பிஹேவ் பண்ணி இந்த ஜன்மத்தை முடிச்சோம்னா ஒரே தாவு ஹோம். ஒரு வாட்டி அந்த ஹோம்ல போனா திரும்பி விளையாட மாட்டோம். யார் பின்னாடி இருக்கோ அவளை பார்த்துட்டு இருக்கணும். நீ விளையாடி இன்னும் நீ வந்துட்டு இருக்கியா, திரும்பி பாம்பு சாப்பிடுறது கீழே போற, திரும்பி விளையாடிட்டு இருக்க, திரும்பி ஏணி வரும். ஏணினா என்னது, நல்ல ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிச்சு நல்ல பகவானோட பக்தி எல்லாம் பண்ணா ஏணியில ஏறோம். வந்து குழந்தைகள் அப்படி அது ஈஸியா புரிஞ்சுப்பா, அப்படி வளர்ச்சி சொல்லி கொடுத்தது. சோ அதனால நம்ம வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் கொஸ்டின் கேட்கணும்னு நமக்கு தெரியலை, நீங்க சொல்லி கொடுத்தால இந்த இதுல எனக்கு ஒண்ணு புரியலையே அப்படிங்கிறத நம்ம வந்து வினயமோட கேட்கணுமே தவிர அவருக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்குன்னு அந்த தூண்டி அந்த மாதிரி எல்லாம் நம்ம we should not ask them a question. எஸ், நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஜி கல்பனாவா? ஜெயலட்சுமி மாதா படி. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி மாதாஜி நான் படிக்கலாம் மாதாஜி? படிக்கோ பபிதா மாதாஜி. நீங்கள் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை, SB 2.1 2.5, அக்டோபர் 23, 1968, மாண்ட்ரியா. பத்மா கண்ணன் மாதாஜியா படிச்சா? பபிதா மாதாஜி நான் படிக்கிறேன்னு சொல்றதுக்குள்ள நீங்க எடுத்தாடா? நான் கேட்டுட்டு இருந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க கூப்பிட்டீங்க, எனக்கு அது செல்லு ஒர்க் ஆகல. நெக்ஸ்ட் படிக்கலாமே, அதுக்கு என்ன போ? இல்ல உங்களுக்கு பபிதா மாதாஜி படிக்கிறேன்னா, ஆனா நான் பபிதா மாதாஜி தான் படிக்கிற பார்த்தா கட்டம் எங்கேயோ போறது, பத்மா கண்ணன் அங்க போயிடுச்சு. ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி, நான் படிச்சேன். அப்ப இதுல என்னது, அப்புறம் இதுல என்ன போட்டிருக்கேன், மீண்டும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. அப்ப என்னது, அவர் ஏதோ ஒரு டாபிக்ல அவர் பேசியிருக்காரு, அதை விட்டுட்டு அவருக்கு அது சம்பந்தம் இல்லாம ஏதாவது கொஸ்டின் கேட்டு அவரை கொண்டு ஆன்சர் பண்ண வச்சு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் சிலப்போ. ஏன்னா அவ அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்றவாலும் இதா சொல்ல மாட்டா, இதெல்லாம் அவுட் ஆஃப் டாபிக்
அதெல்லாம் என்னால ஆன்சர் பண்ண முடியாது, சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் வந்து அந்த குருஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கான். They will try to explain also. அந்த மாதிரியா, அதுக்கு நான் அதுக்கு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பான். சோ ஆனா அந்த மாதிரி நம்ம வந்து அவளை எல்லாம் டெஸ்ட் பண்ணி கஷ்டப்படுத்த கூடாது அப்படின்னா, என்ன சப்ஜெக்ட் மேட்டர்ல அவர் என்ன பேசுறாரோ அதுல உள்ள ஏதாவது டவுட் இருந்தா கேட்டா போதும். எஸ், இப்ப யார் பபிதா மாதாஜி படிக்கிறாளா? அப்புறம் ஜெயலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. பரம புருஷ பகவானை பற்றியோ அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளை பற்றியோ ஒரு துறவி மற்றொரு துறவியிடம் கேட்கும் கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன. இவ்வாறான விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துபவர் இம்மையிலும் மறுமையிலும் பயனடைவார். பொருள் ஸ்ரீமத் பாகவதம் 4.22.19. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மையிலும்னா இந்த ஜென்மத்திலையும் சரி, இல்ல அடுத்த ஜென்மம் இருந்ததுனாக்கா இல்ல ஒரேடியே மோட்சம் கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்ல அப்படி எடுத்துட்டோம்னா அதுலயும் கூட நமக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். என்ன பெனிஃபிட்டா? பரமபுருஷ பகவானை பத்தி பேசுறது அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோள் என்னது, இறுதி குறிக்கோள் என்னது நம்மளோட பகவான் அடையிறதுதான். அதை பத்தி நம்ம வந்து விவாதம் பண்ணி, விவாதம்னா கெட்ட விவாதம் இல்ல, ஓ அப்படி பண்ணலாமே, ஓ இதுவும் பண்ணலாமா, ஓ அந்த மாதிரி பண்ணவோ இந்த ஜபம் பண்ணலாமா, அந்த மாதிரி நல்ல விஷயத்த பத்தி பகவானை பத்தி பேசி, இந்த பூஜை முறைகளை பத்தி பேசி இந்த மாதிரி பண்ணினா என்னாகும், ஒரு அந்த மாதிரி இருக்கிற துறவி மற்றொரு துறவியிடம் கேட்கும் கேள்விகள் அனைத்தும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன. அப்ப நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைன்ல நம்மளை வந்து முன்னேற்றி கொண்டு போயிட்டே இருக்கு. நிறைய விஷயங்கள் இப்ப நமக்கு தெரியும் இல்லையா? ISKCONல ஜாயின் பண்ணதுக்கு எனக்கு நிறையவே தெரியாது, நிறைய நான் ஐ வாஸ் நாட் ஃபாலோயிங். இங்க வந்தப்புறம் தான் எனக்கே தெரிய வருது. ஸோ ஐ ஃபீல் எனக்கு இது தெரிய வராப்போ உங்களுக்கு அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான், நம்ம இந்த பாதையில இருக்கிறதுனால ஒவ்வொன்னா தெளிஞ்சு வரும். யாரோ எடுத்து சொல்லியிருப்பா, பக்தாஸ் கூட யாரோ சொல்லியிருப்பா, ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம அந்த பாதையில போயிட்டே இருந்தோம்னா நம்ம இலக்க அடைஞ்சிடுவோம் நம்ம. So this will all benefit us. இவ்வாறான விவாதங்களை சாதகமாக்கி, சாதகம்னா என்னது, நமக்கு நிவேதிதா மாதாஜி உங்களோட மியூட் பண்ணிருக்கோம், நமக்கு வந்து நமக்கு அந்த தெய்வீக பாதையில போறதுக்குள்ள அதுக்கு வந்து நம்ம சாதகமா அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் அந்த மாதிரி பயன்படுத்தினா இந்த ஜென்மம் சரி, அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா அந்த ஜென்மத்துக்கு நமக்கு வந்து அது யூஸ் ஆகும். இது பாகவதத்துல கொடுத்துருக்கு. எல்லாத்தையும் அந்த ஒரு இது கொடுத்துருக்கு, ரெஃபரன்ஸும் கொடுத்துருக்கு. இவர் வந்து இவர் குச்சேலர், அவர்கள்லாம் கால் அலம்பி விட்டு எல்லாம் பண்றாங்க, அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஸ்டோரி இருக்கு, எல்லாரும் தெரியும். குச்சேலர் ஸ்டோரி எவ்ரிபடி நோஸ். எஸ், ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கும். இப்ப வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்துன்னா அவளை எப்படி விருந்தினரை எப்படி வரவேற்கிறது? விருந்தினருக்கு வழங்க எதுவும் இல்லாத ஒரு ஏழை உட்கார வைக்கோல், பாய், குடிக்க ஒரு குவளை தண்ணீர் மற்றும் சில இனிமையான வார்த்தைகளை வழங்குவதற்கு போதுமானதாக இருக்க வேண்டும் என்று வரவேற்பு சட்டம் கட்டளையிடுகிறது. எனவே விருந்தினரை பெறுவதற்கு நண்பர் அல்லது எதிரி எந்த செலவும் இல்லை. அது நல்ல நடத்தையை மட்டுமே காட்டுகிறது. பொருள் ஸ்ரீமத் பாகவதம் 1.18-28. பொருள் ஒரு மாதிரி இருக்கும், ஏன்னா சென்டென்ஸ் ஃபுல்லா இல்லாத மாதிரி இருக்கேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, அது ஒண்ணு ஸ்ரீமத் பாகவதோட பர்பட்னா அவர் எழுதின அந்த மீனிங் தானே, அதுல எடுத்திருக்கா. அப்ப விருந்தினர் ஒண்ணுமே இல்லை, நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லை. அப்போ ஒரு விருந்தாளி வந்துட்டான்னு என்ன பண்ணும், இருக்கிற இடத்துல உட்காந்து நீட்டா இது பண்ணி ஒரு அந்த இது என்னது வைக்கோல் எல்லாம் போட்டு அப்படியே அதுலயாவது உட்காரு, வெறும் தரையில வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தரையில உட்கார வைக்க மாட்டோம் இல்லையா? சேர்னா சேருக்கு இழுத்து போட்டு உட்காருங்க அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி ஒன்னும் வேற ஒண்ணும் இல்ல, பால் இல்ல ஒண்ணும் இல்ல, தண்ணியாவது கொடுக்கலாம், குடிக்க ஒரு குவளை தண்ணீர் மற்றும் சில இனிமையான வார்த்தைகள். பொருள் தான் இல்ல, இனிமே ஸ்வீட்ஸ் எல்லாம் வீட்டுல இல்லைன்னா அட்லீஸ்ட் வாய் வார்த்தையாவது நல்ல விதமா தான் பேசலாம். இந்த அர்த்தராத்திரியில வந்து நிக்கிறான், இவனுக்கு என்னத்தை இப்போ பேசுறது, எனக்கு தூக்கம், அந்த மாதிரி எல்லாம் நினைக்காம யாரு எப்போ வந்தாலும் எந்த ரூபத்துல எப்போ பகவான் ஒருவர் தெரியாது நமக்கு. அதனால யாரு வந்தாலும் விருந்தாளிய பகவான், அதான் அதிதி தேவோ பகவான் நம்ம இதுல எல்லாம் சொல்லுவா இல்லையா? இதெல்லாம் அவளும் சொல்லியிருக்காங்க. அதிதி தேவோ பவா, ஒரு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது பொருள் கொண்டு போகணும், இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. இதெல்லாம் அவளுக்கு இது வந்து எவ்ரிதிங் இஸ் லெசன் ஃபார் தம். நமக்கு இட் இஸ் ஆல் காமன். நம்ம வந்து பக்கத்துல யாராவது இருந்தா கூட நம்ம அதுக்கே நான் எங்க வீட்டுல வாங்கல எப்படியும் நம்ம கல்ச்சர் அந்த மாதிரி இருக்கு. சோ இனிமையான வார்த்தைகளை வழங்குவதற்கு போதுமானதாக இருக்க வேண்டும் என்று வரவேற்பு சட்டம் கட்டளையிடுகிறது. ரிசப்ஷன் லா அப்படின்னு ஒரு லாவே இருக்கான். எனவே விருந்தினரை பெறுவதற்கு ரிசீவ் பண்றதுக்கு நண்பர் அல்லது எதிரி யாரா இருக்கட்டும், ஒரு நண்பரே இருக்கட்டும், இல்ல நம்ம நெய்பரே வந்திருக்கா, அவர்கிட்ட எப்பவும் சண்டை தான். ஆனா அவன் வந்து நிக்கிறான் போலி
ஹிந்தியில பேசுறான், சொல்லுங்கம்மா மாமி வாட்டவர், நீங்க அப்படி சொல்லி ஏன்னா அப்ப சண்டை போட வரல. சண்டை போட்டது ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆகி போய் எல்லாம் ஆயாச்சு, முடிஞ்சாச்சு. இப்ப நம்ம கதவை தட்டின்னு வந்திருக்காலும் அவங்க விருந்தாளி ஆயிடுச்சு. வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடலாம். அவ அவ நண்பரா இருக்கட்டும் இல்ல எதிரியா இருந்தாலும் நம்ம வந்து கூப்பிட்டு அவளை உட்காத்தி வைக்கணும். அந்த மாதிரி அப்ப எந்த செலவும் இல்லை. அந்த மாதிரி உட்கார வாங்கோ உள்ள வாங்கோ சொல்லி இனிமையா பேசுறதுக்கு என்ன செலவுண்டா? ஒரு செலவும் கிடையாது. சோ அந்த மாதிரி பண்ணணும். இது நல்ல நடத்தையை மட்டுமே காட்டிக்கிறது. இந்த மாதிரி பண்ணானது நம்மளோட நடத்தை நம்ம எப்படின்னு சொல்லிட்டு அதை வழிகாட்டுறோம். நமக்கு செலவு இல்லை, ஒண்ணும் இல்லை. பட் நம்ம பழைய அந்த என்மிட்டி எல்லாம் வச்சுட்டு நம்ம ஃபேஸ் மூஞ்சிலேயே அது வந்து கடிச்சதுன்னு இருக்கும். ஒருத்தர் பிடிக்கலைன்னா மூஞ்சிலேயே காட்டி கொடுப்போம். அந்த மாதிரி இல்லாம யாரு கதவை தட்டி வந்தாலும் அவங்களை வந்து வரவேற்பாங்க. ரிசீவிங் எஸ். திருப்பி இதுல வந்து அந்த ஹேண்ட்புக் கொடுத்த இல்லையா எல்லாருக்கும், அந்த இதுல குரூப்ல கிடைச்சது இல்லையா எல்லாருக்கும் ஹேண்ட்புக் கிடைச்சது இல்லையா? குரூப்ல தானே போட்டேன்னா. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட்புக் கொடுத்தேன் இல்லையா, அந்த வைஷ்ணவா கல்ச்சரோட ஹேண்ட்புக். ஓகே ஓகே, அது வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். சோ இதுல உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதுலயும் போட்டிருப்பா. ரீட் ஸ்ரீலா பிரபுபாதா ஸ்டேட்மெண்ட்ஸ் ரிகார்டிங் ரிசீவிங் கெஸ்ட். அதுல இருக்கு ஸ்டூடெண்ட் ஹேண்ட்புக் பேஜஸ் 15 to 18 போட்டிருக்கு. இன்னும் நிறைய போட்டிருக்கு. இது வந்து ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்லைட் தான் பண்ணிருக்கு. பட் அதுல எல்லாம் டீடைல் இருக்குது. இது ஃபுல் இதுல இருக்கும். சோ பெர்ஃபார்ம் ரோல் பிளே. அப்ப நம்ம வந்து ரோல் பிளே தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஜஸ்ட் இப்ப நம்ம ஆன்லைன் உட்கார்ந்து ஒருத்தர் ஒரு என்னது ஒரு டிராமா மாதிரி பண்ணி we can do that. அந்த மாதிரி பண்ணணும். ரோல் பிளே ஷோயிங் unfitting methods of Vaishnava receiving guests. எப்படி ரிசீவ் பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, ரெண்டுமே அதுல நம்ம காட்டலாம். அந்த ஸ்டூடெண்ட் ஹேண்ட்புக் பக்கம் அதான் இதுலயும் எழுதிருக்கு, தமிழ்லயும் எழுதிருக்கு. அப்புறம் இதுல வந்து கார்ட்டூன் போட்டுட்டு பிளாங்கா இருந்தது. இப்ப நான் கொஞ்சம் எல்லாம் எடுத்து கார்ட்டூன் எடுத்து போட்டேன், வேஸ்ட் பண்ணேன். வந்தா வரவாட உட்காத்தி வைக்கணும். அப்புறம் இந்த வந்து என்ன சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாம் கொடுக்கலாமா? அப்புறம் வந்து இமீடியட்டா தான் வந்து வாழ்ட்டு ஒரு ஒண்ணும் இல்லைன்னாலும் ஒரு டீ காஃபி போடுறதுலாம் டைம் எடுத்தா அட்லீஸ்ட் தண்ணியாவது கொடுக்கணும். அதெல்லாம் நமக்கு சொல்லியே கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் நத்திங் நியூ ஃபார் அஸ். பட் சில விஷயம் நம்ம மறந்து போயிட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் கையை கூப்பி இப்படி நமஸ்காரம் பண்றது. பெரியவா வந்துன்னா பெரியவாளை மேல உட்காந்து வச்சு நம்ம எல்லாம் கீழே உட்காந்துட்டு அவரை வந்து என்ன ஏதுன்னு பேசலாம். அந்த மாதிரி ஓகே. கைட்லைன்ஸ் ஃபார் ரிசீவிங் கெஸ்ட், அது பத்தியும் கொஞ்சம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கா. யார் படிக்க போறாங்க? மாதாஜி ஜி கல்பனா. மாதாஜி பிரியா ஜி கல்பனா. எஸ் மாதாஜி. இங்க இருக்கலாம். மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிக்கோ. இல்ல பாப்பா 4 இடம் படிக்கோ. மாதாஜி நீங்க சொல்றதெல்லாம் பக்தி ரசாமிர்த சிந்துன்னு தமிழ்ல வருது மாதாஜி. ஆமாமா, அதுல கொடுத்திருக்கேன். பக்தி ரசாமிர்த சிந்துல என்னெல்லாம் இருக்கோ அது கொடுத்திருக்கேன். பாகவதத்துல இருக்கோ அது பாகவதத்துல இருக்கு. எஸ் மாதாஜி. விருந்தினர்களை வரவேற்பதற்கான வழிகாட்டுதல்கள்: உட்கார்ந்த இடத்தை வணங்குதல், வணக்கம் செலுத்துதல், பிரசாதம் வழங்குங்கள், இனிமையான வார்த்தைகளை வழங்குங்கள். மங்கர் அல்லது சன்னியாசி விருந்தினருக்கு வழிபாடு. மங்கர் மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன். பிராமணர் அல்லது சன்னியாசி விருந்தினருக்கு வழிபாடு. விருந்தினருக்கு வழிபாடு செய்யுங்கள். குறைந்தது சந்தனக்கட்டையாவது பரிவாரங்களையும் பெறுங்கள். விருந்தினருக்கு பிறகு விருந்தாளி பிரசாதம் எடுக்க வேண்டும். ஒரு வைஷ்ணவர் வெளியேறும் போது சிறிது தூரம் அவர்களை பின்தொடர வேண்டும். இதெல்லாம் நம்ம பண்றதுதான் இல்லையா? யாரு பண்ண மாட்டேங்கிறா? எல்லாம் நமக்கு எல்லாம் எல்லாருமே பண்றது. அதான் நம்ம பிறக்கும் போதே இதெல்லாம் வீட்லயே பார்த்து படிச்சதுதான். நமக்கு நத்திங் நியூ. இதெல்லாம் அங்க அவளோட கல்ச்சர் இஸ் டிஃப்ரெண்ட். அதுக்கு அவளுக்கு தான் இது இருந்தாலும் ஒரு வேலை நமக்கு கொடுத்துருக்கு, அது படிக்கலாம். உட்கார்ந்த இடத்தை அவளுக்கு உட்கார்றதுக்கு சீட்டு கொடுங்கோ, வாங்க உட்காருங்கோ. எவ்ரிபடி டஸ் தட். வணக்கம் செலுத்துங்கோ, கையை கூப்பிட்டு. அப்புறம் பிரசாதம். நம்ம எப்பவும் பகவானுக்கு ஆராதனை பண்ணி பிரசாதம் எல்லாம் வழங்கி இருக்கும். அந்த பிரசாதத்தை கொடுத்து அவருக்கும் சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு. இனிமையான வார்த்தைகளை வழங்குங்கள். எப்படி இருக்கிற என்ன இருக்குன்னு சிச்ச மூஞ்சியோட பேசலாம். அப்புறம் பிராமணர் அல்லது சன்னியாசி விருந்தினருக்கு வழிபாடு செய்யுங்கள். அந்த மாதிரி பிராமணர் வந்தா இல்ல சன்னியாசிமார்கள் அப்படி வந்தோம்னா அவளுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்? குறைந்தது சந்தன கட்டையாவது அவளுக்கு வழங்கணும். ஏன்னா அவளுக்கு தான் திலகம் எல்லாம் எடுத்துப்பா. சோ அவளுக்கு அது யூஸ் ஆகும். அப்புறம் பரிவாரங்கள், அவ பின்னாடி யாராவது கூட வந்தானாக்கா, சன்னியாசி அப்படின்னா வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸே வந்திருக்காங்கன்னா அவங்க பின்னாடி பரிவாரங்கள் யாராவதுன்னா அவளையும் அழகா வரவேற்று எல்லாரையும் உட்கார வச்சு அவளுக்கு எல்லாம் ஆகாரம் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணணும். விருந்தினருக்கு பிறகு விருந்தினருக்கு பிறகு ஹோஸ்ட் டு டேக் பிரசாதம் ஆஃப்டர் கெஸ்ட். அது விருந்தினருக்கு எல்லாம் கொடுத்த அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. அது அப்படிதான் நம்ம இதுல நமக்கு இட் இஸ் அண்டர்ஸ்டுட்.
The host doesn't eat along with அதெல்லாம் அவரோட கல்ச்சர் தான். எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம், ஒரே இதுல சாப்பிடுவோம், இந்த கையாலையும் சாப்பிடுவான், இந்த கையாலையும் சாப்பிடுவாங்க. இதுல எல்லாம் போட்டிருக்கேன் நான், இப்படி எல்லாம் சாப்பிடணும் அதெல்லாமும் போட்டிருக்கேன். இந்த ஸ்லைடா இல்ல அடுத்த நெக்ஸ்ட் இதுல வரும். அப்ப விருந்தினர் வந்தவா சாப்பிட்டுட்டு அப்போ உட்காந்துக்கலாம், நோ ப்ராப்ளம். அவளுக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சப்பறம் நம்ம உட்காந்து சாப்பிடணும். இல்லையா அவ வந்து இப்படிட்டா இறங்குறான்னா அவளுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்து அவங்க இறங்கி போன அப்புறம் நம்ம சாப்பிடணும். அப்புறம் அது ஒரு வைஷ்ணவர் தப்பா எடுத்து மிஸ்டேக், வைஷ்ணவர் வைணவர் போனோம். வைணவர் வெளியேறும் போது அவர் வந்து வைணவர்னா யாரானாலும் சரி, நம்ம வீட்டுல வரவா எல்லாருமே தூய பக்தாஸ் தான் அந்த மாதிரி நினைச்சு நான் வைணவர் வெளியேறும். அவ வந்து ஓகே சரி போய் வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன வீட்டுல சரி போயிட்டு வா கதவை சத்தின்னு போ அந்த மாதிரி சொல்ல மாட்டோம் இல்லையா. இது வீட்டு வாச கதவு வரைக்கும் வருவோம், அப்புறம் கொஞ்சம் தூரம் போக முடியுமோ அது வரைக்கும் போவோம். கண்ணு இது வரைக்கும் நமக்கு போக முடியுமோ அது வரைக்கும் போயிட்டு போறது வரைக்கும் டாட்டா பை பைலாம் சொல்லதான் செய்வோம். சோ இந்த மாதிரி பண்ணணும். அவளை பின்தொடர்ந்து கொஞ்சம் தூரமாவது போய் வந்து அவளுக்கு இது என்ன சொல்லுவா, send them off. Next, yeah, யார் படிக்கிற மாதாஜி? anybody? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரு? விவேகானந்தா. ஆமா மாதாஜி. படிங்க ஒரு நிமிஷம். அவர் போயிட்டாரா? அவர் படிக்கிறேன் என்ன பேரு கணேசன் ஒருத்தர் இருந்தார். அவர் படிக்கிறதா இருந்தா நீங்க எடுத்துன்னு விட்ட இப்ப படிங்க. அவர் இல்ல. எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் அவரை மிக நட்பாக வரவேற்பதை கண்டு நீங்கள் அவருடைய எதிரி என்பதை அவர் மறந்து விடுவார் என்பதை சாஸ்திரத்தில் இருந்து அறியலாம். கிரஹே சத்ரும் அபிப்ராப்த விஸ்வஸ்தம் அகுதோபயம். அது சான்ஸ்கிரிட் நான் படிச்சுட்டேன். அதோட என்ன அர்த்தம்? அவர் தனது எதிரிக்கு அருகில் இல்லை என்று தம்மை மிக ரகசியமாக உணர வேண்டும். அவரது நடத்தை மற்றும் நடத்தைக்கு மிக அருமை என்று அவரை எண்ண வைக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன மீனிங் போட்டிருக்கேன்னு பாக்குறேன் நான். சில நானே மிஸ் பண்ணிடுறேன். ஓகே, அப்ப என்னது நம்ம எதிரி வந்தாலும் கூட என்னன்னாக்கா நம்ம அவர் வந்து வெல்கம் பண்ணும்போது என்ன அவர் மறந்தே போயிடுவார். ஓ நான் இப்ப கூட சண்டை போட்டேனே திரும்பி அவ வீட்டுல போய் நின்னு அவ என்ன அழகா வரவேற்கிறா, அவ மறந்து போயிட்டாளா என்னோட பழைய அந்த எனிமிட்டி எல்லாம் மறந்து போயிட்டாளா, அவளும் மறந்து போயிடுவா. நம்ம வந்து மறந்து போயிட்டோம் நினைச்சுட்டு அவளும் நம்மளுக்கு நல்லா பழகுவா அப்படின்னு. அப்ப நம்ம வந்து அவ நம்ம கூட இனிமையா இருந்தாங்கன்னு கூட அவங்க மறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வெல்கம் பண்ணணும் அப்படின்னு. அவர் தனது எதிரியே பக்கத்துல இல்ல, முன்னாடி கதவு தட்டுறது வரைக்கும் இருந்திருக்கும். இவ வீட்டுக்கு போறேனே ஏதோ ஒரு இன்னும் சம்திங் இருக்கும், அதுக்கு வேண்டிதான் நான் போறேன், எப்படி சொல்ல போறாளோ, எப்படி மூஞ்சி காட்ட போறாளோ, என்ன கத்த போறாளோ அப்படின்னு நினைச்சுனே பெல் அடிப்போம். அந்த வரவேற்பை பார்த்துட்டு மறந்தே போயிடுவோம். இவாதான் நம்ம இனிமையா இருந்தா அப்படின்னு சொல்ற அந்த விஷயமே மறந்து போயிடும். அந்த மாதிரி அவளை வந்து வெல்கம் பண்ணி நம்ம சந்தோஷப்படுத்தணும். நம்ம என்ன பண்ணுவோம், நான் தான் பண்ணமா ஏன் அவ பண்ணக்கூடாதுன்னு ஆரம்பிச்சிடுவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு இப்ப எடுக்கிறேன் மாதாஜி? எனிபடி? நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஒழுக்கம் என்னவென்றால், நீ எதுவாக இருந்தாலும் என் வீட்டிற்கு வந்திருக்கிறாய், நீ எனக்கு விருந்தாளி, எனவே நான் உனக்கு எல்லா வகையான உபசரிப்புகளையும் வழங்க வேண்டும். நீ எனக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, இப்போது நீ என் விருந்தாளி, அதனால் சமூகம் எவ்வளவு நெறிமுறையில் மேம்பட்டது. ஸ்ரீல பிரபுபாதா சியாம சுந்தர தாசாவுடன் கலந்துரையாடல். பேசும்போது நம்மளோட கூட ஒரு மாதிரி ஹாஃப் சென்டென்ஸா இருக்கும், எனக்கோ பேசிப்பான், அதுக்கப்புறம் போயிடும், வேற சென்டென்ஸ் போயிடுவோம். அந்த மாதிரி அவர் பேசும்போது இது எடுத்த வேர்ட்ஸ். சோ அது வந்து நீ யாரா இருந்தாலும் சரி, நீ என் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நீ என்னோட விருந்தாளி, அது இனிமையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பரவாயில்ல. சோ அந்த மாதிரி உபசரிப்பு நம்ம பண்ணோம். நீ எனக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்பொழுது நீ என் விருந்தாளி. அதனால சமூகம் அதுக்கு என்ன, சோ ஹவு மச் எத்திக்கலி இம்ப்ரூவ் த சொசைட்டி வாஸ். அந்த மாதிரி சொசைட்டி இருந்தது அப்போ, இப்போ இருக்கு, நிறைய பேர் பட்டா இருக்கோம் நம்ம. It is not that we are not doing, but அப்படி இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகே, லாஸ்ட் வந்தாச்சு நம்ம. யார் படிக்கிறீங்க? லாஸ்ட் ஸ்லைடு. விஜயகுமாரி படிக்கிறேன் மாதாஜி. படிக்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி படிங்க. ஆனால் எடுத்துக்கொள்வார்கள், அவர்களில் சிலர் அதை எடுத்துக்கொள்வார்கள். நீங்கள் சிறந்தவராக இருந்தால், நீங்களும் சீரழிந்தால் அதை யார் எடுப்பார்கள்? இலட்சிய குணம், சிறந்த நடத்தை, சிறந்த பிரசங்கம் மக்கள் பாராட்டுவார்கள். காலை நடை, ஏப்ரல் 23, 1974,
ஹைதராபாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் எப்பவுமே வந்து மார்னிங் வாக் போவார். சும்மா நடக்கும் போதெல்லாம் லெக்சர் போட்டுவா. இதெல்லாம் அவ வந்து டேப் ரெக்கார்டர் இது பண்ணிட்டு அது பேசுறப்போ அப்படியே அவர் என்ன பேசணும் அப்படியே போட்டுருக்கா. இந்த இங்கிலீஷ்ல பார்த்தா தெரியும். பட் தே வில் டேக் இட். சம் ஆஃப் தெம் வில் டேக் இட் ப்ரொவைடட் யூ ரிமைன் ஆல்சோ ஐடியல். ஒரு கோர்வையாவே இருக்காது. என்ன பேசுறாதான் இது இப்படி போட்டிருக்காரு. ஆனால் எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் சிலர் அதை எடுத்துக்கொள்வார்கள். நமக்கு புரியாது. பட் அவர் சொன்னது அப்படியே தான் போடணும் இல்லையா? அதனால என்ன கொடுத்துருக்கேன்னா அது முன்னாடியோட கண்டினியூஷன். இப்படிதான் நம்ம இருக்கணும். அவ எடுத்துக்கிறாளோ அவ என்ன விதத்துல நம்மளை புரிஞ்சுக்கிறா அந்த மாதிரி நமக்கு அதுல எண்ணமே போகல. நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி இருந்தோம்னா என்ன ஆகும்? நீங்கள் சிறந்தவராக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி நம்ம சிறந்தவராக இருந்துதான் நம்ம அது பண்ண முடியும். இல்ல அவ வந்து they have come with that அந்த இன்டென்ஷன் தான். நீ என்னோட என்விதான், நீ என்ன வர நான் உள்ள ஒண்ணும் உட்காருவேன், உன்னோட வீட்டுல உட்கார ஒண்ணும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து ஒரு தாந்தோன்னு பேசுறாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். நான் கூப்பிடுற டியூட்டி நான் பண்ணியாச்சு. நீ உன்னோட அரக்கத்தனம் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு நீ சீரழிந்து போறப்பல நான் சீரழிந்து போக மாட்டேன். அந்த மாதிரி புரிஞ்சது இல்லையா? அப்ப வரவா வந்து அவளும் நல்ல விதமா நினைச்சுக்கணும். இவ அப்படி எளிமையா இருக்கா கூட நல்லவா நான் என்ன வந்து வாங்கோ எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கணும். இல்ல நான் அந்த மாதிரி இறங்கி வரமாட்டேன், நீ என்னதான் வாங்க சொன்னா உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், எனக்கு அந்த காரியம் இருந்து அது சொல்றதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, நீ உனக்கு இம்ப்ரூவ் பண்ணறதுக்கு முடியலன்னா பரவாயில்ல. ஆனா அதனால நான் வந்து அதே மாதிரி காட்ட மாட்டேன். பிகாஸ் ஐ எம் அ பக்தன். நான் வந்து இப்போ ட்ரூ டிவோட்டி ஆயாச்சு. அந்த மாதிரி நம்ம இது காட்டணுமா. லட்சிய குணம், சிறந்த நடத்தை, சிறந்த பிரசங்கம், மக்கள் பாராட்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம இருந்தானா என்ன ஆகும்? ஒரு டைம் இப்படி ஆகும், 4 டைம் பண்ணா என்ன ஆகும்? நமக்கு அது பழகி போயிடும். இவெல்லாம் மாதிரி அன்னைக்கு என்னைக்கோ நடந்த சண்டையை இன்னும் மனசுல வச்சிருக்கானே. இப்ப யாருக்கு பாரம்? தலையில அவளுக்கு தான் பாரம், நமக்கு பாரம் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம வந்து இது எப்போ பேசினது கால்நடையா அவர் வந்து போகும்போது இப்படி பேசும்போது எடுத்திருக்கா 74ல. இது வந்து லாஸ்ட் ஸ்லைட் வந்து பகவான நம்ம எல்லாருமே ஒரு ஹரே கிருஷ்ணா நாமத்துல 2 வாட்டி சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இது நான் முடிக்கிறேன்.